ஸ்வீட்டா ரெண்டையும் இருக்கும் நாக்குக்கு அடியில நல்லா இருக்கும். வச்சுட்டோம்னா அதுல இருந்து காரமாவும் ஸ்வீட்டாவும் ரெண்டும் வரும் அந்த சலைவா. அத அப்படியே நான் அப்படிதான் பண்ணேன் மத்தாஜி. ரொம்ப நானும் கஷ்டப்பட்டேன். அதான் பண்றது. அது நல்லா கேட்கும் அதிமதுரமும் அதுதான் சித்திரத்தையும். கேட்கும். அப்புறம் அதை துப்பிடணும். சித்திரத்தையும் ஜூஸ் அதிமதுரம். எல்லாம் எடுத்துட்டு அந்த கப்பியை துப்பிடணும். நம்ம அது முழுங்க கூடாது. அதனால பாகவதமே ரொம்ப நாள் ஆச்சு மாதாஜி நான் படிச்சு. எதுவுமே இப்ப படிக்கிறதே இல்லை. சைத்தன்யா கிளாஸ்ல கூட நான் படிக்கிறதே இல்லை. அந்த த்ரோட்டுக்குள்ள என்னமோ குத்துற மாதிரி இருக்கும். நல்ல ஹாட் வாட்டர் குடிங்க, அப்புறம் கார்கிள் பண்ணுங்க மாதாஜி. இது ஆயில் இந்த அதிமதுரம், சுக்கு, மாதாஜி சொல்ற ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை போட்டு குடிப்பேன் நான். அதனாலதான் அதெல்லாம் உடம்புக்கு போனாதான் நல்லது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த கற்பூரவல்லி இலை நல்லா ஓரளவு கேக்குது. அது சூடாயிடும்ல மாதாஜி. வில் கெட் ஹீட் ஆல்சோ. நம்ம பாடியும் ஹீட் ஆயிடும். நம்ம அன்னைக்கு கற்பூரவல்லி வேலையா மாதாஜி ஹீட் ஆகும். ஐயோ, அதனால சுக்குமே ஹீட்டு தான் மாதாஜி. சுக்கு, சித்திரத்தை எல்லாமே ஹீட்டு தான். ஹீட்டு தான். பட் பால் குடிக்கணும். அதுல 2 மிளகு போட்டு பால் குடிச்சாக்க அந்த ஹீட்டை எடுத்துரும். மந்த்ரா 4 to 8. மந்த்ரா 4 to 8. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ மண்டே தான் அபிஷியலா ஃபுல்லா இருக்காங்க இல்லையா? மிச்ச நாள் வரும்போது ஸ்ட்ரென்த் கம்மியாயிடும். அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாளே பண்டிகை. அப்ப மண்டே கூட நீங்க கிளாஸ் எனக்கு தாண்டி தானா? அப்போ என்ன பண்றது? எனக்கு இப்படியே திங்கக்கிழமை எல்லாம் போயிட்டா கஷ்டமா போயிடுது. தமிழர் திருநாள் பண்டிகை, பொங்கல் பண்டிகை மத்தாஜி. ஆமா ஆமா, அதனாலதான் அன்னைக்கே நான் என்னோட கிளாஸ் இருக்கே, நீங்க எல்லாரும் கிளாஸுக்கு வருவீங்களா வரமாட்டீங்களான்றதே எனக்கு டவுட்டா இருக்கு. நாங்க கிளாஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டோம் மத்தாஜி. அப்படியா? வேற கிளாஸ் எல்லாம் கட் பண்ணி பொங்கலை செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்துருவோம் மாதாஜி, கவலைப்படாதீங்க. மண்டே வந்து நம்ம கிளாஸ் வச்சுக்கலாம்ல, ஒன்னும் பிரச்சனை கிடையாது இல்ல. வேணா அர்லியா கூட வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். சோ உங்க விருப்பம். எத்தனை மணிக்கு மாசம் பிறக்குதுன்னு தெரியல மத்தாஜி. காலையில 6:30 மணிக்கு. எத்தனை மணிக்குள்ள பொங்கல் செய்யணும்? எத்தனை மணிக்கு மாதாஜி? 6:30 7:15 பொங்கல் செய்து 7:15 மேல பூஜை பண்ணி சாப்பிட்டுறணும். இது ராகு வேலை வேற. 7:30 6:15 மாதாஜி. பொங்க பானை 6:15 எல்லாம் ரெடி பண்ணி போங்க. ஓகே ஓகே. 7:30 to 9 ராகு வேலை மத்தாஜி. ஆமா ஆமா, 9 மணிக்கு மேலதான் நீங்க வந்து செய்ய வேண்டியிருக்கு. இல்லாட்டி 9 மணிக்கு சமையல் எல்லாம் பண்ணிட்டு 9 மணிக்கு மேல பொங்கல் வச்சுக்கலாம். பொங்கலை மட்டும் அந்த வேலையை அப்புறம் பண்ணிக்கலாம். அவ்வளவு சீக்கிரம் அது ஒரு அது என்னது சொல்லுவாங்க இல்லையா, அது ஐ திங்க் 4th மந்த்ரா முடிச்சிட்டோம்ல நம்ம, படிச்சாச்சா? பாக்குறேன். சரி, மைண்ட் ஷிஃப்டர். अनेजात एकमनसो जवियो नैनर्देव अनुपवान् पूर्वम् अर्सत् तद्धावतो अन्यन् अत्येति तिष्ठ तस्मिन् अपो मातृष्वा दधाति. ஐ திங்க் 4th மந்த்ரா பண்ணோம்னு நினைக்கிறேன்.
பண்ணிட்டோம் மூணு மாதாஜி. நாலு பகவான் மூணு வேகமா நாலு செல்வாரு. ஆமா. சோ ஃபிஃப்த் மந்த்ரா ஃபோர்த் ஃபிஃப்த் வந்து பண்ணியாச்சு மாதாஜி. ஃபோர்த் பகவான் பண்ணியாச்சு இல்லையா? பூர்ணமானவர். ம். நாம் பின்ன பகுதிகள் அதெல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தீங்க அன்னைக்கு. ஓகே. மந்திரம் ஃபோர்த். நாம இப்போ ஐ திங்க் பிபிடி தான் பண்ணல இல்லையா? பிபிடி ஆமா. பண்ணலாம். இது பூரா பிபிடி முடிச்சாச்சு. பார்த்துட்டு கரெக்ட். பிபிடி பண்ணிடலாம். பிபிடி முடிச்சிட்டு நம்ம மறுபடியும் வந்து ஃபிஃப்த் மந்த்ராக்கு வேணா போலாம். ஓகே. ஓகே சோ மாதாஜி. ஷிஃப்டர், அதாவது எல்லா மனதை விட இன்னும் வேகமாக, அதாவது பகவானாலதான் வந்து ஃபாஸ்டா நான் வந்து செயல்பட முடியும். சோ மனதை விட வேகமா செயல்படக்கூடியவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன். ஏன்னா அவருடைய வேகத்தை நம்மளால வந்து மெஷர் பண்ணவே முடியாது, அளவு எடுக்கவே முடியாது. ஈஸ்வரா, அண்டர்ஸ்டாண்டிங் ஈஸ்வரா, அதாவது அதாவது நம்மளை எல்லாருமே கட்டுப்படுத்தவே கூடிய அவரை பற்றி புரிந்து கொள்ளுங்கள் வித் ஸ்பிரிச்சுவல் விஷன். அதாவது 4வது மந்திரம் வந்து இந்த 4 to 8 மந்திரம் வந்து பகவானுடைய குவாலிட்டிஸ பத்தி தான் படிக்க போறோம். அவருடைய அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ், எக்ஸாக்டா சொல்லணும்னா கேரக்டரிஸ்டிக்ஸ்னா இப்போ ஒரு மனிதன், இப்ப நீங்க என்னை பத்தி ஏதோ நினைச்சிருப்பீங்க, மாதாஜி இப்படிதான், மாதாஜி இப்படிப்பட்டவங்க இல்லையா, இந்த செயலை இந்த மாதிரி செய்வாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க இந்த 3 வருட காலத்துல என்னை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? ஒரு பக்கம் தான் அது. இன்னொரு பக்கம் வேற மாதிரி இருந்தா கூட உங்களுக்கு அது தெரியறதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. அதனால இந்த குவாலிட்டிஸ், ஆனா அதே மாதிரிதான் பகவான். பௌதிகத்திலே நம்ம ஒரு மனிதரை பற்றி நம்மளால ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? ஓரளவுக்கு தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இன்னொன்னு, நம்ம கூடவே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கை துணையை கூட சில சமயத்துல ஒரு ஆங்கிள் தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னொரு ஆங்கிள் நமக்கு தெரியவே, அந்த விஷயம் கூட தெரியாம போகிறதுக்கும் வந்து சான்சஸ் நிறையவே உண்டு. ஏன்னா எப்ப வெளிப்படுத்த முடியுமோ வெளிப்படுத்தினால் ஒழிய அவங்கள பத்தி நம்மளால எவாலுவேஷன் பண்ணவே முடியாது இல்லையா? சோ கேரக்டரிஸ்டிக்ஸ்னா அவருடைய இயல்புகள் அப்படின்னு சொல்லலாம். சோ அதாவது இந்தந்த குவாலிட்டிஸ் எல்லாம் பகவானுக்கு உண்டு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து போன ஸ்லோகத்துல 4th ஸ்லோகத்துல நாம என்ன படிச்சோம்? மனதை விட வேகமாக செயல்படக்கூடியவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன் அப்படிங்கறத பத்தி நாம படிச்சோம் இல்லையா? சோ மேலும் அடுத்த ஸ்லோகம் வந்து இருந்தாலும் மழை ஆகியவற்றையெல்லாம் வழங்கக்கூடிய சக்தி எல்லாம் இல்லையா? எஸ், இஸ் சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படிங்கிறது இல்லையா? உயர்ந்த கட்டுப்பாட்டாளர் என்பது அவர்தான். நம்மள எல்லாருமே கட்டுப்படுத்துறவர் அவர்தான். நாம நினைக்கலாம், நாம ஒருத்தரை வந்து நமக்கு இருக்கக்கூடிய சுபாவம் எப்படின்னா அடுத்தவங்களை அடக்கி ஆளக்கூடிய சுபாவம் தான் நமக்கு இல்லையா? நாம நினைப்போம் அவங்கள நாம அடக்கி ஆளன்றிருக்கோன்று. உண்மையிலே அந்த மாதிரி கிடையவே கிடையாது. சோ ஒருவருடைய இயல்பால் ஒரு செயலை வந்து ஒருத்தர் அவ்வாறு செயல்படுகின்றார், அவ்வளவுதானே தவிர சோ எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக அந்த நபரும் வந்து அடங்கி போக வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். அதை வந்து நாம வந்து இவர் வந்து ரொம்ப சுப்ரீம்னு நினைச்சிடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. சோ யாருதான் சுப்ரீம்? ஒன்லி காட் இஸ் சுப்ரீம். வேற யாருமே சுப்ரீம் கிடையாது. அந்த உண்மையை உணர்ந்தால் இந்த பிரபஞ்சத்துல நாம் எதையுமே ஆள்வது கிடையாது என்பதை நாம நன்னா தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ இந்த 4 to 8 மந்திரங்கள் வந்து என்ன சொல்றது அப்படிங்கிறனாக்கா பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறது. பகவான் யாரு? நம்மளை எல்லாத்தையுமே, நமக்கு எல்லாவற்றுக்கும் உரிமையாளர். இஸ் த ப்ரொபரேட்டர், இஸ் த கண்ட்ரோலர் இல்லையா? நம்மள எல்லாம் ஈஸ்வரா என்றாலே கட்டுப்படுத்துபவர் தான். அவருடைய நம்ம எந்த இதுல இருந்து பார்க்கணும், எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கணும்னாக்கா, அதாவது ஆன்மீக கண்ணோட்டத்தோடு பார்க்கணும். பௌதீக விஷன்ல பார்த்தா, அதாவது மெட்டீரியல் விஷன்ல பார்த்தா நமக்கு எதுவுமே அதாவது புரியாது இல்லையா? சோ மந்த்ரா அநேஜத் ஏக மனசோ ஜாதியோ நைன தேவம் ஆப்னுவான் பூர்வம் அர்ணாத் தத்தாவதோ அன்யன் அத்யேதி வினோஹத் யஸ்மின் அப்போ மாத்ரிச்வ ததாதி இல்லையா? அதாவது பகவான் ஆல்தோ ஃபிக்ஸ்ட் இன் இஸ் அபோர்ட். அதனுடைய அந்த மந்திரத்தினுடைய இது என்னது மீனிங் என்னன்னா, நம்ம இந்த வேர்ட் டு வேர்ட் மீனிங் போலாம். அதுதான் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். ஸோ ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம புரிஞ்சுட்டு படிச்சோம்னா ரொம்ப ஈஸி. அனேஜாத் அப்படின்னா ஒரு நிலையில் வந்து நாம அதாவது நிலை பெறுவது, பிக்ஸ்டு இல்லையா? ஏக்கம் ஒரே நிலை. ஏக்கம் என்றால் ஒன்று. மனச அதாவது மனதின், தேன் த மைண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனதை விட, ஜவியக அப்படின்னா அதை விட வேகமாக, ஷிஃப்ட் என்றால் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றம் அடைவது. நாட் ஏனத் திஸ் சுப்ரீம் லார்ட், அதாவது பகவான். தேவக தேவர்கள், அதாவது தேவர்களா இருக்கக்கூடிய இந்திரன் முதலானோர். ஆப்னுவன் கேன் அப்ரோச், அதாவது பகவானை அணுகுகிறார்கள். பூர்வம் இன் ஃப்ரண்ட், அவர் முன்னாடி.
அர்சத் மூவிங் குயிக்லி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மிகவும் வேகமாக நகருதல். ஹி அதாவது பகவானை சொல்றது இது. தாவத் தோஸ் ஹூ ஆர் ரன்னிங், அதாவது அதாவது யாரெல்லாம் நினைக்கிறோம் நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வந்து ஓடுறோம் இல்லையா, அது மாதிரி அன்யான் அதர்ஸ் அத்தியேதி சர்பாசஸ், அதாவது அதையெல்லாம் கடந்து. சர்பாஸ் என்றால் ஒரு நிலையிலிருந்து அதை கடந்து செல்லுதல் தான் வந்து சர்பாஸ் என்றது. திஸ்டர் ரிமைனிங் இன் ஒன் பிளேஸ், ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா தஸ்மின் இன் ஹிம். அபஹ ரெயின், அதாவது மழை. அதுக்கப்புறம் வந்து மாத்ரிஷ்வா, அதாவது the gods who control the wind and rain, அவையெல்லாம் கூட வந்து பகவானுக்குள்ளேதான் அடக்கம் இல்லையா. சோ அது மாதிரி எல்லாருமே படைத்தவர் பகவான் தான். சோ இவருடைய அதாவது அனுமதி இல்லாம அவங்களும் செயல்பட முடியாது. இவங்களுக்குன்னு ஒரு வேலை யம தர்மராஜா வந்து சொல்வார் இல்லையா சித்திரகுப்தன் கிட்ட. சோ நான் ஐ எம் ஆல்சோ ஒர்க்கிங் ஆஸ் பர் த, அதாவது டைரக்ஷன் ஆஃப் த சுப்ரீம் அப்படின்னு சொல்லுவார். சோ இந்த அஜாமிலன் ஸ்டோரியிலேயே நம்ம பார்க்கும் பொழுது அஜாமிலன் வந்து என்ன, நான் ஓரளவு அதாவது ஒரு ஓவரால் ஸ்டோரி கொஞ்சமா தெரிஞ்சுன்றது. இன்னும் நம்ம 6th கேண்டோ வந்தாதான் அதை பத்தி படிக்க முடியும். நம்ம ஸ்டில் இந்த 3rd கேண்டோல தான் இருக்கும். அட்லீஸ்ட் இன்னொரு 1.5 year ஆயிடும் நம்ம அதை 6th கேண்டோ போறதுக்கு. பகவானுடைய அருளால அதை படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கட்டும் நமக்கு எல்லாருக்குமே. ஸோ அஜாமிலன் வந்து சிறு பிராயத்துல வந்து நிறைய ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணியிருக்கான். பகவானுக்கு வந்து கைங்கரியம் நிறையவே பண்ணியிருக்கான். அவருடைய தந்தைக்கு அதாவது பூஜை புனஸ்காரங்களுக்கு எல்லாமே வந்து செய்திருக்கான் இல்லையா. நல்ல மகனாகவும் மனைவிக்கு வந்து கணவனாகவும் வந்து நல்லவே இருந்தான். ஆனா அவன் செய்த தவறு என்ன, ஒரு புலனுடைய அதாவது ஈடுபாட்டால் வந்து அவனுடைய வாழ்க்கை நிலையே என்னாச்சு, அவ்வளவு மோசமான, அவன் செய்யாத ஒரு தவறே கிடையாது. கொலை கொள்ளை எல்லாமே செய்தான். சோ அந்த ஊர்ல வந்து நம்ம கூட வந்து குழந்தைகளை சிறு பிராயத்துல பூச்சாண்டி வருவான் அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்ம பயம் பொருத்துவோம் இல்லையா. அது மாதிரி அப்பா அந்த காலகட்டத்துல நீ இப்ப வந்து சாப்பிடலைன்னா நான் அஜாமிலனை கூப்பிடுவேன் அப்படின்னா அந்த பயம் வைக்கிறதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு நபராக மாறிவிட்டவன் யார், அஜாமிலன் இல்லையா. அவருடைய தாய் தந்தையரையும் மனைவியையும் எல்லாம் உதறிவிட்டு இந்த அதாவது இந்த ப்ராஸ்டியூட்டோடய அவன் வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை. 9 நிறைய பிள்ளைகள் பெற்றாச்சு. 10வது பிள்ளைக்கு 9 பிள்ளைகள் பெற்ற பிறகு ஒரு நாள் அந்த ஊர்ல வந்து ரிஷி அதாவது வைஷ்ணவர்கள் வந்தார்களாம். அதாவது குருமார்கள் எல்லாம் வந்திருக்காங்க. வந்தப்போ சோ இந்த ஊர்ல வந்து ஒரு வைஷ்ணவருடைய வீட்டுலதான் நாங்க தங்கணும், அதனால யாராவது வந்து இந்த வைஷ்ணவர் இருக்கக்கூடிய வீட்டை வந்து எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது சும்மா ஒரு ஜோக்கா என்ன பண்ணாங்கன்னாக்கா, அங்க போன பிறகு அஜாமிலன் வந்து திண்டாடட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அஜாமிலனுடைய வீட்டு, அவன் தான் வைஷ்ணவன், ஆனா அவன் பிறப்பால வைஷ்ணவன் கூட, வைஷ்ணவனாக அவன் செயல்பட்டவனும் கூட இல்லையா. சோ அந்த இதை எண்ணிக்கொண்டு, ஏன்னா வைஷ்ணவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து உபதாரம் செய்யணும். ஸோ ஒரு வைஷ்ணவருக்கு வந்து உபசாரம் செய்வது என்பது அவங்களுடைய அதாவது அதனால வந்து பெறக்கூடிய பலன் வந்து பிற்காலத்துல வந்து பெரிய ஒரு ஆபத்திலிருந்து கூட அவங்களுக்கு வந்து ரட்சணை உண்டு. அதனாலதான் நம்ம வீட்டுக்கு யாராவது சாதுக்கள் வந்தா, ஒரு வைஷ்ணவர் வந்தா இல்லையா, டிவோட்டி வந்தா அவங்கள வந்து நல்ல விதத்துல உபசாரம் செய்து அவங்கள வந்து அனுப்பி வைக்கணும். ஸோ தட் கேரிஸ் மோர் குட் டீட்ஸ், சுக்ருதி அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய புண்ணியம் வரப்போகுது இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு சரின்னு இந்த குரு எல்லாம் வந்து அவங்க வீட்டுக்கு வர, அந்த சாதுக்கள் வந்து அஜாமிலனுடைய வீட்டுக்கு வராங்க. அஜாமிலனுடைய வீட்டுக்கு வந்தப்போ அஜாமிலன் கிட்ட சொல்றாங்க, இந்த ஊருக்கு நாங்க வந்தப்போ இந்த மாதிரி இன்று இரவு உங்க வீட்டுல தங்கணும். யார் வீட்லயும் தங்க மாட்டாங்களாம் வைஷ்ணவர்கள் வந்து. சோ நாங்க வைஷ்ணவர்கள், நாங்க ஒரு வைஷ்ணவர் வீட்டுல மட்டும்தான் தங்கணும். சோ அதனால இந்த இரவு பொழுது உங்க வீட்டுல கழித்து விட்டு நாங்க செல்லலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னப்போ, சோ அவங்களுக்கு பணிவிடை செய்யறது இதெல்லாமே வந்து மேன்மையான ஒரு இதுன்றது வந்து அஜாமிலனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவன் வந்து இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை அவன் வந்து ஒரு வைஷ்ணவனே கிடையாது. he lost all the qualities இல்லையா. அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து அவன் விட்டுட்டதுனால சோ இவன் வந்து ஓகே அட்லீஸ்ட் இந்த ஒரு நல்ல ஒரு காரியமாவது நம்ம செய்யலாமே அப்படின்னு நினைச்சு அவனுக்கு மனசுல வருது. ஒரு வைஷ்ணவனுக்கு வந்து செய்யும் பொழுது அந்த கைங்கரியம் வந்து அவனுடைய எத்தனையோ இதுல வந்து அவனுக்கு வந்து ரட்சணை உண்டு என்பதை உணர்ந்த அவன் அவர்களிடத்துல வந்து தான் இருக்கக்கூடிய வந்து நிலையை வந்து அவன் எடுத்துரைக்காமல் அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே சேவையெல்லாம் புரிந்து அன்று இரவு கழிந்து காலையில போகும் பொழுது நான் வந்து வைஷ்ணவன் என்ற நிலை கிடையாது அப்படிங்கிறத வந்து அவன் சொல்வான். அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, நீ பெரிய அபராதம் பண்ணி விட்டாய். சோ ஆனாலும் நீ செய்த இந்த கைங்கரியத்தினால
நீ வந்து இந்த இதுல இருந்து வெளியில வரணும்னா உனக்கு ஒரு உபாயம் சொல்றேன். உனக்கு பிறக்க போகிற இந்த குழந்தைக்கு நாராயணா அப்படின்ற பெயராவது வை. அப்போ நீ அந்த நாமத்தை வந்து அழைத்தாவது கடைசியில வந்து நல்லது ஒன்று நடக்கும் அப்படிங்கறத வந்து சொல்லுவாங்க. சோ அப்படி சொல்லிட்டு அவங்களும் வந்து கிளம்பி போயிடுவாங்க. சோ அந்த சாதுக்களும் வந்து சென்று விடுவார்கள். சோ அந்த சாதுக்களும் சென்ற பிறகு நாராயணா என்ற எப்ப பாரு அந்த குழந்தை மேல நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டே இருப்பான். சோ இந்த பக்கம் யமதூதர்களும் வந்தாச்சு இல்லையா, கடைசி காலம் வந்தாச்சு. சோ அந்த கடைசி காலம் வரும் பொழுது நாராயணா அப்படின்னு அழைச்சிட்டு தன்னுடைய மகனை எண்ணிக்கொண்டு அழைத்து விட்டு அப்படியே அவன் வந்து மூர்ச்சை ஆகின்றான் ஆக்சுவலி. சோ அங்க மூர்ச்சை ஆகும் பொழுது சோ இந்த விஷ்ணு நெக்ஸ்ட் வந்து நாராயணான்னு சொன்ன உடனே இந்த பக்கம் வந்து யமதூதர்கள், இந்த பக்கம் வந்து விஷ்ணு தூதர்களும் வராங்க. அவங்களுக்கு இருவருக்கும் அந்த நிலையில வந்து அவனால இந்த 2 பேருடைய உரையாடலை வந்து கேட்கக்கூடிய ஒரு அவகாசமும் அவனுக்கு கிடைக்க பெறுகிறது. சோ அந்த சூழ்நிலையில அதாவது நாராயணா என்ற நாமத்தை சொன்னதுக்கே நமக்கு விஷ்ணு தூதர்கள் வந்திருக்காங்கன்னா தன்னுடைய தவறை உணர்வதற்கான ஒரு மார்க்கம் அவனுக்கு கிடைத்தது. இவனை நரகத்துல கொண்டு போய் நிறைய வந்து அதாவது ஹெல்லிஷ் பிளானட்ஸ்ல தான் இவனை போடணுன்றதுக்காக தான் வந்து கணக்கு பிரகாரம் வந்து வந்ததே யாரு, யமதூதர்கள். யம தர்மராஜா வந்து பனிஷ்மெண்ட்ல வந்து அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட், அதாவது he is the top most person who will punish the people. எந்த ஒரு டீவியேஷனுமே இருக்காது, பேத பாவம் எதுவுமே இருக்காது. எஸ், நீ பண்ண தவறுக்கு நீ அனுபவிக்கணும். ஸோ நோ எக்ஸ்கியூஸ் அட் ஆல். அப்படிப்பட்டவர் தான் யம தர்மராஜா. ஆனாலும் இந்த விஷ்ணு தூதர்கள் வந்து அதை விடுவதில்லை. அதனால மீண்டும் ஒரு அவகாசம் என்பது வழங்கப்பட்டது. he repented ஆக்சுவலி. அவன் செய்த தவறுகளுக்காக மிகவுமே வந்து ஹரித்வார் இல்லையா, ஹரித்வார்ல போய் இன்றைக்கு கூட அந்த ஹரித்வார்ல வந்து ஹஜாமிலனுடைய அந்த இடத்துல போயிட்டு உட்கார்ந்து அவன் தியானங்கள் எல்லாம் செய்த இது சாண்டிங்காக தான் மெயினா உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்றேன். அங்க சாட்டன் சாண்ட் நாம சங்கீர்த்தனம் பண்ணி அவனுடைய கர்மங்கள் அதாவது பாவங்களை எல்லாம் தொலைத்து அதுக்கப்புறம் வந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்று அதுக்கப்புறம் தான் அவன் வந்து மோட்சகதியை அடைந்தான் என்று சொல்லப்படுகிறது. சோ அவ்வளவு பாவத்தை பண்ண அவனுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு சுக்ருதியும் வந்து கிடைக்கிறதுக்கு காரணம் அவன் எப்பயோ செய்த அந்த திருத்தொண்டுனால வந்து அவன் கிடைக்க பெற்றான் இல்லையா. சோ பக்தியினுடைய மகிமை எங்குமே, பக்திக்கு நம்ம பக்தி செய்ததனுடைய பலன் என்றைக்குமே நம்ம வந்து இழப்பதே கிடையாது என்பதை வந்து அஜாமலனுடைய கதையை கொண்டு நாம் தெரிஞ்சுக்கணும். சோ தவறு இழைத்ததற்காக மன்னிக்கப்பட்டவன் யார், அஜாமிலன். ஆனா இவன் பிரஜாபதிக்கு வந்து அந்த மன்னிப்பே கிடையாது, தக்ஷன் இல்லையா. தக்ஷன் என்னன்னா அவனுக்கு அகங்காரம், அவன் பதவியை வந்து துஷ்பிரயோகம், பிரஜாபதியாக அவனுக்கு கொடுத்த அந்த பதவியை வந்து அவன் வந்து துஷ்பிரயோகம் செய்தான். சோ அவன் அபராதம் செய்தான். அஜாமிலன் பாவத்தை இழைத்தான். பாவத்திற்கு கூட மன்னிப்பு உண்டு, ஆனால் அபராதத்திற்கு மன்னிப்பு கிடையாது என்பதை நாம இந்த இடத்த தெரிஞ்சுக்கணும். சோ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மியூட்ல போட்டுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். சோ ஜஸ்ட் ரொம்ப நாளா படிச்சது ஞாபகம் வச்சுட்டு இருந்தது, இன்னைக்கு ஞாபகம் வந்தது. ஹரித்வார் போன மாதிரி, ஆனா இதெல்லாம் தெரியல, கேட்டுட்டோம் நாங்க. தெரிஞ்சிருந்தா போயிருக்கலாம். இல்ல நீங்க சொன்னீங்களா, ராதிகா மாதாஜி சொன்னாங்களே தெரியாது. நாராயணா நாராயணா சொல்லிருக்கீங்க, அது யாருன்னு தெரியல. ஆனா இந்த கதை எனக்கு ஏற்கனவே தெரியும் மாதாஜி. இப்ப 6th கேண்டோல படிப்போம் நெக்ஸ்ட். டோன்ட் வரி. எந்த இடத்துலன்னு தெரியல மாதாஜி. ஹரித்வார்ல வந்து அஜாமிலன் ஒரு ஸ்தலமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாது, ஜஸ்ட் ஐ ஹவ் ஹர்ட் ஒன்லி. நான் என்ன கேட்டனோ அதை மட்டும் உங்களுக்கு அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்றேன். இன்னும் நம்ம மாதாஜி என்னென்ன பார்த்தோம், கங்கா ஆர்த்தி எல்லாம் பார்த்தோம், தெரியல அப்ப தெரியல மாதாஜி. மோஸ்ட்லி இது வந்து ஹரித்வார்ல வந்து இது இருக்குன்னு சொல்றாங்க. பட் 1 செகண்ட், ஒன்னு சைன் பண்ணணும். சீல் போட்டுடணும். ಸೀಲ್ ಮಾಡ್ಬೇಕಾ ಇಲ್ವಾ ಅಂತ ಕೇಳ್ಬಿಟ್ಟು ಮಾಡಿಪ್ಪ. ಸಿಂಧುಜಾ ಅಂತ ನನ್ನ ಸರ್ ಹತ್ರ ಕೊಡಿ, ನಾನು ಕಾಲ್ ಮಾಡಿದ್ದೀನಿ. ಆದ್ರೆ ಅವ್ರಿಗೆ ಸಾರ್ನ ಕಾಲ್ ಮಾಡಕ್ ಕೇಳ್ಬಿಟ್ಟು ಒಂದೊಂದು ಕೇಳ್ಬಿಟ್ಟು ಮಾಡಿಸಿ. ஒரு 2 நிமிஷம். சோ அஜாமிலனுடைய ஸ்டோரியை கேட்டப்ப நம்ம எப்படி எல்லாம்
எப்படி வாழ்ந்தாலும் பகவானுடைய நாமத்தை வந்து சொல்றது எவ்வளவு பெரிய நமக்கு ஒரு ஹெல்ப் அப்படிங்கிறது, சகாயம் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ நமக்கு அதாவது எவ்வளவு சகாயம் இருக்குன்றதையே நம்ம வந்து தெரிஞ்சுக்காம வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம், அவ்வளவுதான் நம்ம சொல்லணும். இல்லைன்னா இதெல்லாம் நமக்கு முன்னாடியே சிறு பிராயத்திலே தெரிஞ்சிருந்தா நம்ம லைஃப் எப்படியோ நம்ம அமைச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இன்னும் பக்குவமா செய்து நம்ம பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்கு நம்ம ಇಲ್ಲಿ ವಿಟ್ನೆಸ್ 2 ಫೈನ್ ಮಾಡ್ತಾರೆ ಸರಿನಾ? ವಿಟ್ನೆಸ್ ನೀವು ಯೋಗೇಶ್ ಸ್ಕ್ಯಾನ್ ಮಾಡಿ ಕಳಿಸ್ತೀರಿ. ஸோ நம்ம ஸோ இஸ் அ ஷிஃப்டர், அதாவது ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு நகர்றது வந்து நம்ம மனசை விட வேகமா பகவான் வந்து நகர்கிறார் இல்லையா? ஆல்தோ ஃபிக்ஸ்ட் இன் சப்போர்ட், அவர் எப்பவுமே நித்தியமா வாழ்றது எது? கோலோக வைகுண்டத்துல இருக்கார். ஆனா நம்ம மனதை விட, மனதினுடைய வேகத்தை விட அவரால் வந்து வேகமாக ஒரு செயலை வந்து செயல்படுத்த முடியும். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம ராமானுஜாச்சாரியார் இல்லையா? ராமானுஜாச்சார் வந்து கேசவ பாரதி இல்ல, அவர் பேர் என்ன ஞாபகம் வரல, அவருடைய குரு. அவர் ராமானுஜாச்சாரிக்கு யமுனாச்சாரியார் வந்து இஸ் த ஆத்தன்டிக் குரு. அவர் யமுனாச்சாரியா அவர்கிட்ட இருந்தா எல்லாமே கத்துண்டது. அவருக்கு முன்னாடி கேசவ பாரதியா, அவர் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. எனக்கு அன்னைக்கு நான் சொன்னேன், இப்ப பேருன்னு தான் மறந்துட்டது. காஞ்சிபுரத்துல அவர் வந்து இம்பர்சனல் தான். ஓகே, அதனால இவர் காஞ்சிபுரம்னா பெரிய நம்பிகள் கூட இல்ல மாதாஜி, இன்னொருத்தர். நான் வேணா நாளைக்கு அதை யோசிச்சுட்டு சொல்றேன் நான். ஓகே, ஸோ நான் என்னுடைய மெமரிக்கு டெஸ்ட் கொடுக்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி அவர் வந்து ராமானுஜாச்சார் சிறு பிராயத்திலே ரொம்ப, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த வியாக்கியானங்கள் அப்புறம் வந்து இந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாமே ரொம்ப அழகா வந்து வியாக்கியானம் பண்ணுவாராம். அது டிபேட் எல்லாம் கூட ரொம்ப நல்லா பண்ணுவாராம். அந்த குரு வந்து ஒத்துக்க மாட்டார். சோ இவர் இன்னும் நம்மளை விட புலமை வாய்ந்தவனா இருக்கானே அப்படின்ற, அவருக்கு வேத சாஸ்திரங்கள் இவ்வளவு இருக்கானே. அதனால அவரை கூட்டிட்டு போயிட்டு இந்த இதுக்கு போகும்பொழுது, காசிக்கு வந்து யாத்திரை போகணும்னு நினைச்சுட்டு போற வழியில என்ன பண்ணுவாங்க, காட்டுல அப்பெல்லாம் நடந்து போகக்கூடிய தானே, காட்டுல வந்து ராமானுஜாச்சாரியரை வந்து வேணும்னே திசை திருப்பி அந்த இடத்துல விட்டுட்டு அவங்கள வந்து அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அவர் கொன்னுடணும்னு கூட நினைப்பாங்க ஆக்சுவலி. ஆனா அதுல இருந்து தப்பிச்ச, அதாவது ராமானுஜாச்சாரியர் வந்து கண் விழித்து பார்க்கும் பொழுது, அதாவது அந்த இடத்துல ஒரு வேடுவர், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பேசினே இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும் பொழுதே ஒரு ஜஸ்ட் ஃபியூ, அந்த ஒரு க்ஷண நாடகத்துல வந்து அவர் காஞ்சிபுரத்துல வந்து இருந்த நிலை ஏற்பட்டதாம். அப்படின்னா ஸோ வி ஷுட் சி ஹவு ஃபாஸ்ட் பகவான் வந்து அதாவது நகர முடியும் என்பதற்கான ஒரு உதாரணமாக, இது ரைட் உதாரணமானு கூட எனக்கு தெரியல, பட் ஒரு எக்ஸாம்பிள் இது ஆக்சுவலி நம்ம சொல்லணும்னா. அந்த அளவுக்கு ஃபாஸ்டா காசியில இருந்து எடுத்துட்டு வந்து நம்ம அந்த கோடியில இருந்து இந்த கோடியில வரணும்னா ஒரு க்ஷணத்துல நம்மளால வர முடியுமா? ஸோ இட் கான் பி இல்லையா? ஷிஃப்டர் ஆஃப் மைண்ட், அந்த அளவுக்கு வல்லமை ஹி இஸ் ஹேவிங் ஆப்புலண்ட் ஆக்சுவலி. ஸோ த பவர்ஃபுல், அதாவது பகவான் தான் வந்து அழைத்து கொண்டு காஞ்சிபுரத்துல வந்து, அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் காசில இருந்து திரும்பி வந்த பிறகு ராமானுஜாச்சார் உயிரோடு இருக்கிறத பார்த்து அவங்களுடைய குரு வந்து ரொம்பவுமே வந்து ஆச்சரியப்பட்டு போனாராம். இவனை நம்ம வந்து அங்கேயே விட்டு கொல்லுட்டு தானே வரணும்னு நினைச்சோம், இது எப்படி இந்த மாதிரி வந்துட்டாரு அப்படிங்கிற அவருக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு நிலை ஏற்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. அவர் பேரு நான் ஜஸ்ட் ஐ வில் செக் இட், நோட் புக்ல தான் எழுதி வச்சிருக்கேன் நான். ஸோ இந்த ஸ்டோரி நான் படிக்கும் பொழுது எந்த அளவுக்கு பகவான், அதாவது கிருஷ்ணரும் ராதையும் வந்து அழைச்சிட்டு வந்து இங்க விட்டுருப்பாங்க அப்படிங்கறது வந்து சொல்லப்படுகிறது. யாதவ பிரகாசரா? கரெக்ட், யாதவ பிரகாஷம் கரெக்ட். எனக்கு கேசவ பாரதி சைத்தன்ய மகாபிரபுடைய குரு இல்லையா? அது கரெக்டுங்களா? கேசவ பாரதி நீங்களா சைத்தன்ய சரிதாமிரதம் வாசின்றீங்க? தீட்சை கொடுத்தாரு சைத்தன்ய கேசவ பாரதி. சோ அது மாதிரி யாதவ பிரகாஷா தான். அவர் வந்து வியாக்கியானங்கள் எல்லாம் தவறா சொல்லுவாராம். சாந்தோக்கிய உபனிஷத்து, அடுத்து அவர் வந்து இந்த, அதாவது பகவானுடைய கண்களை வந்து, அதாவது
குரங்கினுடைய பின்பாகத்தினுடைய சிகப்பா இருக்கும்ல அந்த மாதிரின்றத வந்து மேப் பண்ணி அந்த ஒரு வியாக்கியானம் வந்து அப்படி சொன்னார் அவர் மிக மிக தவறான ஒரு கருத்து. அதுக்கப்புறம் ராமானுஜாச்சாரிய டிபேட் பண்ணி சோ அவருடைய கண்கள் தாமரை மலருக்கு வந்து ஒப்பானதுன்றத வந்து அவர் வந்து அழகா வந்து எடுத்துரைத்திருக்கிறார். சோ வியாக்கியானங்கள் வந்து தவறாக கபி என்பதை வந்து தவறாக அவர் வந்து காரணம் காட்டி, கபின்னா குரங்கு இல்லையா, சோ அதனுடைய பின்பாகம் கலர் தான் வந்து பகவானுடைய கண்கள் அப்படின்னா அவருடைய வியாக்கியானம் எப்படி இருக்கு பாருங்க கரெக்ட். சோ அது வந்து தவறானதுன்னு டிபேட் நம்ம ராமானுஜாச்சாரியர் வந்து பண்ணாரு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இப்படி அநேக லீலைகள் இல்லையா, பகவானுடைய பக்தர்கள் வந்து லீலைகள் தெரியும்ல மாதாஜி, அவருக்கு அந்த கம்பேரிசன் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சு பண்ணாரா? அதாவது தெரியாது அவருக்கு, அவ்வளவுதான் அறிவு, அவ்வளவுதான். அதான் கேக்குறேன், அவருக்கு தெரியாது. கம்பேர் பண்றதுங்கிற ஒரு ஏதோ ஒண்ணு உளறிட்டாரு. நம்ம ஆன்மீக குருவை பத்தி படிக்கிறோம்ல அது மாதிரி. ஆமா, வாக்குத்தவம், அது மாதிரி வாக்குத்தவம். ஃபோர்த் மந்த்ரா வந்து அதாவது ஃபோர்த் கிளியர்லி சஜஸ்ட் தட் அப்சல்யூட் ட்ரூத் இஸ் அல்டிமேட்லி தி அப்சல்யூட் பர்சன் அப்படின்னா ரூபத்தை பற்றி. அதர்வைஸ் தேர் வுட் ஹவ் பீன் நோ நீட் டு மென்ஷன் சோ மெனி டீடைல்ஸ் இல்லையா. சோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகரக்கூடியவங்கன்னாக்கா கண்டிப்பா ரூபம் தான் நகரும் இல்லையா, ரூபமற்றது ஏதாவது நகருமா இல்லையா, கண்டிப்பா நகராது இல்லையா. சோ அதுதான் இந்த இடத்துல வந்து சோ மெனி பர்சனல், நாட் ஓன்லி ரூபம் நகர்றது மாத்திரம் கிடையாது, இட் ஆல் ஓர் அதர் பவர்ஃபுல் டெமிகாட்ஸ் கூட வந்து cannot approach him. அதாவது சக்தி வாய்ந்த தேவர்கள் கூட பகவானை வந்து அணுக முடியாது. அவர் ஓரிடத்தில் இருந்தாலும் he controls those who supply wind and that is air and rain. அதாவது காற்றையும் மழையையும் வந்து நமக்கு எல்லாம் வந்து யார் கொடுக்கறது, அந்தந்த தேவதைகள் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அவங்களை எல்லாரையும் கூட வந்து யாரு, பகவான் தான் வந்து கட்டுப்படுத்துகிறார். He surpasses all in excellence. எதெல்லாம் மேன்மையாக இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து கடந்தவராக இருக்கவர் யாரு, எல்லாம் வல்ல இறைவன். அதனால ஒரே ஒரு குவாலிட்டி வச்சு மாத்திரம் பகவான் வந்து சச்சிதானந்த ரூபம் என்று நம்ம சொல்றது இல்ல, he has lot of other qualities also அப்படிங்கறது ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. இன்கன்சீவபிள் எனர்ஜிஸ், அதாவது நம்மளால அதாவது அளவிட முடியாத, நம்ம கற்பனைக்கு கூட எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டவர் தான் எல்லாம் வல்ல இறைவன். விஷ்ணு புராணத்துல வந்து அவருடைய ஆற்றல் வந்து நெருப்பினுடைய, இதை நம்ம ஆல்ரெடி படிச்சுக்கோம், நெருப்புல இருந்து நமக்கு 2 விதமான குவாலிட்டிஸ் வருது. ஒண்ணு வெப்பம் நம்ம அனுபவிக்கின்றோம், இன்னொன்னு வந்து பிரகாசத்தையும் நம்ம காண்கின்றோம் இல்லையா. அது போலதான் பகவானுடைய ரூபத்திலிருந்து வரக்கூடிய அந்த பிரகாசம் தான் வந்து நம்ம ஆன்மீக, அதாவது ஆகாயம், அதுதான் பிரம்ம ஜோதி அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம். ஃபயர் கேன் டிஸ்ட்ரிபியூட் இல்லையா, அதாவது நெருப்பு நமக்கு என்னென்ன சப்ளை பண்ணுது, வெப்பத்தையும் கொடுக்கின்றது, பிரகாசத்தையும் கொடுக்கிறது. அது போல பகவானும் அவர் ஒரு இடத்தில் இருந்தால், நெருப்பு ஒரு இடத்துலதான் இருக்கு, ஆனா அந்த பிரகாசம் அதை சுத்தி எல்லா இடத்துல இருக்கு. சூரியன் வந்து ஒரு இடத்துல இருந்தாலும் எவ்வாறு பிரகாசம் இந்த பூமண்டலம் முழுவதுமே கொடுக்கிறானோ அதே மாதிரிதான் பகவானும் அந்த வைகுண்டம் கோலோகத்தில் இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவருடைய இது எல்லாமே நாம வந்து கண்டிப்பா வந்து we can feel, நம்ம உணர்றதுக்கான அந்த வாய்ப்புகள் நிறைய இடங்கள் நாம வந்து அனுபவிக்கின்றோம் இல்லையா. although fixed in his transcendental abode, he can diffuse his different energies everywhere. எல்லா இடத்துலயுமே அவருடைய ஆற்றல்கள் வந்து அதாவது இருக்கின்றது, செயல்படுகின்றது. அதை நாமளால வந்து உணரவும் முடிகின்றது, சிலதெல்லாம் நம்மளால பார்க்கவும் முடிகின்றது. நாம எல்லாம் இப்ப பேசிட்டு இருக்கோம், இயங்கின்னு இருக்கோம்னா அதுக்கெல்லாம் காரணம் எல்லாம் வல்ல இறைவன் நம்ம ஹிருதயத்துல இருந்து இந்த ஆன்மாவை வந்து இயக்கின்னு இருக்கார். அதனாலதான் நம்ம எல்லாரும் இங்க வந்து இந்த நடமாடிண்டே இருக்கும். சோ இதெல்லாமே வந்து செயல்படக்கூடிய விதத்துல இன்ஆக்ஷன் வர்றதெல்லாம் யாரால, பகவானால அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். ஆனந்த சின்மய ரசா பிரதிபாவி தாபீர்யா ஏவ நிஜ ரூபதயா கலாபிஹி கோலோக ஏவ நிவதஸ்ய அகிலாத்ம பூதோ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. பிரம்ம சம்ஹிதையில 37வது ஸ்லோகம் இல்லையா. சோ ஐ வர்ஷிப், யார் இது, பிரம்மர் பாடுறார், பகவானை வந்து சேவிக்கிறதா வந்து இந்த இடத்துல பாடுகின்றார். சோ அவர் எங்க இருக்கார், கோலோகத்துல இருக்கிறதா பாடுறார். யாரோட இருக்கிறார், அதாவது ராதையோட. சோ ரிசம்பிளிங் இஸ் ஓன் ஸ்பிரிச்சுவல் ஃபிகர். ராதை வேற யாரும் கிடையாது, அவருடைய அந்தரங்க, அதாவது ரூபம், ஃபார்ம் தான் வந்து ராதை.
சோ த எம்பாடிமெண்ட் ஆஃப் எக்கஸ்டிக் பொட்டன்சி இல்லையா, அதாவது இந்த மாதுரிய ரசத்தை கொண்ட அந்த பாவம் தான் வந்து அதை. சோ வித் 64 ஆர்டிஸ்டிக் 64 குவாலிட்டிஸ் நம்ம கிருஷ்ணருக்கு இருக்கிறது வந்து நாம படிச்சிருக்கோம் இல்லையா, 64. அதே மாதிரி வந்து நாராயணருக்கு எவ்வளவு 60 குவாலிட்டிஸ் இல்லையா, அந்த ஃபார்ம்ல வந்து 60. அடுத்து இவர் சிவபெருமானு 55 or 56 இல்லையா. சோ அதனாலதான் நம்ம 78%, 86%, அதுக்கு அடுத்து வந்து 94%, 100%, இப்படி நம்ம அந்த குவாலிட்டிஸ் 66 குவாலிட்டிஸ வந்து நம்ம சர்ச் பண்ணா கூட நமக்கு கிடைச்சிரும். நமக்கு 64 குவாலிட்டிஸ் ஆஃப் 64. அதுல 4 மட்டுமே வந்து டிஃபரன்ஸ் குவாலிட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா. ஓகே, டிசைர் இதுல போனா நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும் என்னென்ன குவாலிட்டிஸ் அப்படிங்கறது. வந்து பியூட்டிஃபுல் ஃபீச்சர்ஸ் ஆஃப் த என்டையர் ரூபம் எல்லாமே இல்லையா, ஆஸ்பீஷியஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ், எக்ஸ்ட்ரீம்லி பிளீசிங், பாக்குறபோது நமக்கு கூட வசீகரமா இருக்கிறது, எஃப்ளுஜென்ட் பிரகாசமா இருக்கிறது, அதுக்கப்புறம் வலிமையா இருக்கிறது இல்லையா, எப்பவுமே இளமையா இருக்கிறது, அதுக்கப்புறம் வண்டர்ஃபுல் லிங்குவிஸ்டிக், அதாவது பேசக்கூடிய பேச்சு வந்து அடுத்தவர்களை வந்து கவரக்கூடிய வகையில இருக்கிறது. நாம பேசினா ஸ்ட்ரைட்டா யாராவது அடிச்சிட மாதிரி தான் இருக்கும் இல்லையா. ட்ரூத்ஃபுல், அதுல வந்து உண்மை இருக்கிறது. டாக்ஸ் ப்ளீசிங்லி, அடுத்தவர்களுக்கு வந்து அதாவது ரொம்ப அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளும் விடத்துல வந்து பேசுறது. ஃப்ளூயண்டா இருக்கிறது, பேசக்கூடியதுல வந்து எந்த ஒரு தங்கு தடையுமே கிடையாது. நாம நிறைய இடத்துல தங்கு தடை இல்லாம பேசுறதே கிடையாது, எப்பவுமே தடுக்கிதான் விழுவோம் நம்ம. ஹைலி லேர்னட், அதான் அவரை விட வந்து வேத சாஸ்திரங்களையே வந்து படைத்தவர் அவர் தான் இல்லையா. அவருக்கு மேலப்பட்டு யாரும் இந்த இடத்துல வந்து ஞானம் இருக்கிறவங்க யாருமே கிடையாது இல்லையா. லேர்னட், இஸ் த லேர்னட் பர்சன். ஹைலி இன்டெலிஜென்ட், புத்தி கூர்மை உள்ளவர், ஜீனியஸ், ஆர்டிஸ்டிக்ஸ், இத்தனை குவாலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க இல்லையா. சோ இது எல்லாமே வந்து நெட்டர் ஆஃப் டிவோஷன்ல இருக்கு மாதாஜி. எஸ், 64 குவாலிட்டிஸ் வந்து இல்லையா. இந்த இதுல வந்து 4 குவாலிட்டிஸ் மட்டும்தான், அதாவது நாராயணருக்கும் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. விஷ்ணு தத்துவத்திற்கு 60 குவாலிட்டிஸ், அதுவும் எக்ஸாக்ட்லி 94% வராது, 93.75% தான். சிவ தத்துவத்துக்கு 54 குவாலிட்டிஸ், அது 84.375%. ஜீவ தத்துவம் வந்து 50 குவாலிட்டிஸ், அதுதான் 78.125%. சோ இத வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ அதனால he has the full of all the qualities. அவரை மாதிரி எல்லா குவாலிட்டிஸ் இருக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. எம்பாடிமெண்ட்ஸ் ஆஃப் த எக்ஸ்டென்ஷன் ஆஃப் அவர் பாடிலி ஃபார்ம், premeditated and vitalized by his ever blissful spiritual ரசா, அதாவது மாதுரிய ரசத்துல வந்து அந்த பாவத்துல வந்து embodied by embodiments of the extension of our bodily form. அவருடைய அந்தரங்க சக்தியா இருக்கிறது தான் அந்த ரூபம் இல்லையா. ராதையினுடைய ரூபத்தை வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல வர்ணிக்கிறாங்க. சோ பகவான் வந்து அந்த ராதையினுடைய மாதுரிய பாவத்துல அவங்களுடைய அதாவது ரிலேஷன்ஷிப்பை வந்து சொல்லப்படுகின்றது. சோ a devotee develops firm faith, அதாவது உறுதி கொண்ட நம்பிக்கை வந்து ஒரு பக்தன் வந்து எப்பொழுதுமே அபிவிருத்தி செய்து கொள்கின்றான். எதனால் அதை அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும்னா, அதாவது இந்த அவனுடைய சரணாகதி, சமர்ப்பணம், பகவானுடைய திரு பாதங்களில் தங்களை அவன் வந்து சமர்ப்பித்துக் கொள்வதால். அனுகூலியஷ சங்கல்ப பிரதிகூலியஷ வர்ஜிதம் ரக்ஷிஷ்யதி விஸ்வஷோ கோபித்வே வர்ணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்ய சத்விதா சரணாகதி. 6 விதமான நிலைகள், சரணாகதி அடைந்ததற்கான 6 விதமான நிலைகள் இதுதான். சோ அது என்னதுன்னாக்கா, ஃபேவரபிள் திங்ஸ், அக்செப்டிங் த ஃபேவரபிள் திங்ஸ், அதாவது பக்திக்கு எதெல்லாம் வந்து அனுகூலமா இருக்கோ அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வது. அதே மாதிரி பக்திக்கு எதெல்லாம் அனுகூலமற்றதோ அதையெல்லாம் வந்து நிராகரித்து விடுறது. அதுக்கப்புறம் இந்த கன்விக்ஷன் தட் கிருஷ்ணா வில் கிவ் ப்ரொடெக்ஷன் இல்லையா, அதாவது உறுதி, நம்பிக்கை, உறுதியை விட நம்பிக்கை, அதாவது கிருஷ்ணர், அதாவது பகவான் நம்மளை வந்து ரட்சிப்பார் என்ற நம்பிக்கை. அதே மாதிரி சோ அவரை தவிர இந்த இடத்துல ரட்சிக்க கூடியவங்க யாரும் இல்லை என்ற அந்த உறுதி இல்லையா. அக்செப்டன்ஸ் ஆஃப் த லாஸ்ட் as one of the guardians or master, full self surrender and humility இல்லையா. அதாவது நம்ம அந்த ஹியூமிலிட்டின்னா நம்ம எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல இருக்கிறது. நமக்கு அது அவமானம் நிகழக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் அதையும் சகித்து கொண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். இப்படிப்பட்ட ஒரு மனபாவத்தை யார் கொண்டிருக்கிறார்களோ அவங்க மட்டும்தான் பகவானுடைய பாதங்களில் வந்து சரணாகதி அடைந்திருக்கிறார்கள் என்று பொருள். அவங்களுடைய செயல்கள் இவ்வாறு இருக்க வேண்டும். இப்ப நம்ம ரிஜெக்ஷன் அன்ஃபேவரபிள் திங்ஸ் அப்படின்னாக்கா,
சிலதெல்லாம் நம்மளால ரிஜெக்ட் பண்ணவே முடியல. என்னால இன்னும் டீ காஃபியே விட முடியல மாதாஜி. 16 ரவுண்ட் பண்றேன், 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றேன். பூண்டு வெங்காயம் கூட விட்டாச்சு. என்னால காஃபி இல்லாம முடியவே முடியாது. காலையில ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி குடிச்சே ஆகணும்னு சொல்லக்கூடியவங்களும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படின்னா அது தட் இஸ் த ரிஜெக்ஷன். அதை வந்து நம்ம தவிர்க்க வேண்டியதை வந்து இன்னும் நம்ம கெட்டியா புடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா? சோ அது எல்லாமே அந்த ஒண்ணு விட்டாதான் நம்ம வந்து முழுமையா பகவான்கிட்ட போய், அதாவது நம்மளை சமர்ப்பிக்கிறோம்ன்ற சொல்றோம் இல்லையா, மனதளவுல கூட நம்ம அவர் மேல அன்பு உண்டு இல்லையா? பகவான் மீது நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனா அது ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா தேவையற்றதெல்லாம் நம்ம வந்து துறக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இஃப் லார்ட் இஸ் எவ்ரிதிங் அண்ட் ஜீவா ஹாஸ் நோ இண்டிபெண்டன்ஸ் இல்லையா? கிளாஸ் ரூம் டிஸ்கஷன் இல்லையா? நீங்க எல்லாரும் உங்களுடைய கருத்துக்களை நீங்க இப்ப சொல்லலாம் இல்லையா? கடவுள் தான் எல்லாமே என்ன, அப்ப ஜீவனுக்கு எந்த சுதந்திரமே கிடையாதா? சோ ஜஸ்ட் ஷல் ஐ கிவ் 5 minutes டிஸ்கஷன், இப்படியே நம்ம வந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்களை நீங்க வந்து சொல்லலாம். how can you tell ஜீவா? கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்திருக்காரு, கொஞ்சம் சுதந்திரம் இல்லாம இல்ல. ஆனா அத வந்து நம்ம ப்ராப்பரா அவரை அடைவதற்கு என்ன நல்ல அந்த முறையில அந்த சுதந்திரத்தை நம்ம கடைபிடிச்சு அது வழியா போகணும். அவருதான் சுதந்திரம் கொடுத்துட்டாரேங்கிறதுக்காக நம்ம இஷ்டத்துக்கு அதை கொடுத்ததோ கொஞ்சம், அத நல்ல வழியில பயன்படுத்தணும். அதுதான் முதல் பாயிண்ட். வந்து அவர் நமக்கு கொடுத்திருக்காரு சுதந்திரம். ஆனா நம்ம விதிப்படி அது நடக்கணும்னு இருந்தாதான் மாதாஜி நடக்கும். இப்ப அவர் வேண்டாம்னு சொன்னா அது நடக்காது மாதாஜி. அந்த சுதந்திரம் கொடுத்திருக்காரு, எப்படி வேணா போலாம், நம்ம கெட்ட வழியிலயும் போலாம், நல்ல வழியிலயும் போலாம். ஆனா அந்த கொடுத்த சுதந்திரத்தை நம்ம வந்து நல்ல அற வழியில சுத்த சத்துவம் இல்ல, சத்துவ நிலையில நம்ம வந்து பகவானை நினைச்சு எந்த செயலையும் ஆரம்பிக்கிறப்ப, பகவானே நீ கொடுத்தது, நீ உன்னாலதான் நான் எல்லாம் பண்றேன், இத நீ எனக்கு நல்லபடியா எந்த செயலையும் நடத்தி கொடு அப்படின்னு வேண்டிட்டு நம்ம அந்த முறையில செஞ்சாக்க அது வந்து நம்ம கொடுத்த சுதந்திரத்தை நல்லபடியில செய்யறதுக்கு நல்லதாகும். பலநோக்கு செயல்ல ஈடுபடாம நம்ம பலநோக்கு செயலுக்கு ஈடுபடாம நம்ம ஆன்மீகத்துக்காக நம்ம பண்றோம். அப்ப ஆண்டவன் வருவாரு. நம்ம சுதந்திரம் இருக்குன்னா நம்ம தப்பா போனா ஆண்டவன் நம்மள விட மாட்டாரு. அதுக்குதான் மத்த சொல்றாரு. கொடுத்த சுதந்திரத்தையும் புடுங்கிக்குவார். அப்புறம் அவர் பனிஷ்மெண்ட் பண்றது இல்ல, நாம செய்த தவறுக்கான தண்டனைய பலனை நாம் அனுபவிக்கணும், அவ்வளவுதான். அவர் தண்டனையும் கொடுக்கறது இல்ல, அவர் எதுவுமே கொடுக்கறது இல்ல. கொஞ்சமா ஒரு சுதந்திரம் கொடுத்திருக்காரு. ஜீவா ஹாஸ் நோ இண்டிபெண்டன்ஸ் இல்ல, ஜீவாக்கு இண்டிபெண்டன்ஸ் உண்டு. ஆனா தட் இஸ் a limited independence இல்லையா? எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்காரு மாதாஜி, சுதந்திரம் கொடுத்திருக்காரு, உலகத்துல வாழ்றதுக்கு சான்ஸும் கொடுத்திருக்காரு மாதாஜி. அந்த சுதந்திரத்தை வந்து நமக்கு வந்து நம்ம நடுநிலை சக்தி 2 விதத்துல பயன்படுத்தலாம். நம்ம வந்து இந்த ஜட இயற்கையிலேயே கட்டுண்டு அதுலயே உழண்டுட்டே இருந்தா அவர் என்ன செய்ய முடியும்? அவரை நோக்கி நம்ம பார்வை போகணும். நமக்குள்ள இருந்து கூட அவர் பரமாத்மாவா இருந்து நம்மள அப்போ வந்து நம்ம சில நேரங்கள்ல நம்ம ஒண்ணு நினைக்கிறோம் மாதாஜி, நீ இது சரியில்லை, நம்ம மனசாட்சின்னு நினைச்சோம் இது வரைக்கும், இப்ப பரமாத்மாங்கிறத உணர்றோம் மாதாஜி. அப்பப்ப நமக்கு வாங்கி கொடுக்குறாரு, நீ இது சரியில்லை அப்படின்ட்டு. நம்ம அதையே மீறி செய்யறப்போ we have to suffer. நம்ம செஞ்ச பாவ புண்ணிய விளைவுகளை அனுபவிச்சுதான் தீரணும் மாதாஜி. அது இந்த பிறவியிலேயே அனுபவிச்சுட்டாதான் அது தொடராம இருக்கும் இல்லையா? இப்பவே மாதாஜி கொஞ்சம் கிடைச்சாக்க அப்படி கொஞ்சம் அந்த மொபைல்ல ஏதாவது பாக்குறோம், நாடகம் அல்லது ஏதோ நியூஸ், ஐயோ நம்ம வந்து இதை என்னத்துக்கு பாக்கணும், இத்தனை வேலை இருக்கு, இவ்வளவு இருக்கு, படிக்கிறது இருக்கு, இத போய் பாக்குறோமே அப்படின்ட்டு அந்த சுதந்திரத்தை, ஐயோ கிருஷ்ணா நான் தெரியாம இதெல்லாம் பாத்துட்டேன், என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது வேலையை செஞ்சுட்டு அதுக்கு ஏதாவது படிக்க உட்கார்றோம். நீங்க சொல்றது ரைட். நான் கூட இதெல்லாம் அனுபவிச்சது உண்டு. இப்போ சடனா வந்து காலையில சமையல் பண்ணும்போது எதையாவது நம்ம செய்யும்போது தெரியாம வந்து டைரக்டா அப்படி போட்டுறோம் இல்லையா? அப்புறம் ஐயோ இத வந்து இன்னொரு வாட்டி அலசி இருக்கணும்ல, அது அப்பயே அலசனமா இல்லையா அப்படிங்கறது எல்லாமே ஒரு ஐயோ தவறு பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு ஃபீலிங். அதே நார்மலா நமக்குன்னு சமைக்கும் பொழுது இந்த அளவுக்கு எல்லாம் நம்ம யோசித்து பார்த்ததே கிடையாது இல்லையா? ஓகே, ஏன்னா நம்மள ஆனா இப்போ வந்து கடவுளுக்கு வைக்கிறோம்ல,
முன்னாடி கூட நம்ம வந்து சாமியை பிரசாதம். கும்பிட்டுருக்கோம். பிரசாதம் ஆமா. பண்றோம் இல்லையா, நைவேத்தியம் பண்ணும் பொழுது நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும் இல்லையா. காலையில அப்படிதான் பண்ணேன். பருப்பு நம்ம வந்து எடுத்து படுத்தோம்ல, அது இன்னொரு வாட்டி அலம்பிருக்கு. அது கழுவுனா அந்த பாசி பருப்பினுடைய பொட்டு எல்லாம் வந்துருமே, அது தனியா வந்துருமே அப்படின்லாம் சத்து நினைச்சிட்டு போயிடுமே சத்து. அப்படின்னு நினைச்சேன். அது ரொம்ப கிளீனாவே இருக்குல்ல, அதுக்கு எதுக்கு நம்ம இது பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனாலும் போட்டேன் நான் ஆயில்ல ஃப்ரை. இன்னைக்கு அந்த பப்பு பண்ணதை போடும்போது போட்டுட்ட பிறகு ஐயோ இது பண்ணிருக்கணும்ல அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. சோ அப்படின்னா அந்த உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஒண்ணு சொல்லுது, எஸ் யூ ஷுட் கிளீன் அண்ட் தென் புட் இன்னொரு வாட்டி. சோ பிளைண்டா நீ ஆல்ரெடி கிளீன் பண்ணி வச்சிருந்தாலுமே நீ கிளீன் பண்ணி தான் போடணும் அப்படின்றாரு. நம்ம அவ்வளவு பார்த்து பார்த்து நம்ம கிளீன் பண்ணிய சாப்பிட்டு இருக்கோம்? கண்டிப்பா கிடையாது. நீங்க எல்லாம் எப்படி பண்ணீங்களோ தெரியாது. நான் அந்த மாதிரி ஓரளவுக்கு தான், ஒரு ஆவரேஜா தான் நான் பார்ப்பேன். ஆனா அதையே ரொம்ப உன்னிப்பா உட்காந்து இதுக்காக பிரயத்தனம் பண்ணி எல்லாம் பண்ண மாட்டேன். ஆனா இப்போ பகவானுக்காக செய்யும்போது something is telling from inside, yes you should have done this அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளே நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு மனசளவுல வந்து அப்படியே கான்சியஸோட செய்யணும் மாதாஜி. சின்ன ஒரு அர்ஜென்ட் கூட நம்ம வந்து அப்படி பண்ணிடக்கூடாது, அர்ஜென்ட் கூட நம்ம அப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்றத உணர்வு வந்துச்சு. எஸ் we are prone to do mistakes இல்லையா, இன்னைக்கு கூட நம்ம தவறு பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா அப்படிங்கிற ஒரு இது வந்து வருது. ஆக்சுவலி அது சின்ன தவறு தான், ஆனா அது தவறு தான் இல்லையா. சோ அது எதனால செய்தோம், அது நம்ம மைண்ட் இருக்கு சுதந்திரம், ஆனாலும் நம்ம மைண்ட நம்மள வந்து சரி பண்ணுது. ஐயோ இப்படி பண்ணக்கூடாது. அது உள்ளுக்குள்ள சொல்றது யாரு, எல்லாம் வல்ல இறைவன் தான் நமக்கு சொல்ல வைக்கிறார். தட் இஸ் the goodness in us which always tell you should have done this like this. இத நீ இப்படி பண்ணி இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே சொல்றது இல்லையா. ஆனா நம்ம என்ன பண்றோம், நமக்கு இருக்கக்கூடிய அந்த டைம் கன்ஸ்ட்ரெயின், இல்லைன்னா நம்ம அர்ஜென்ட்டா பண்ணணும், இல்ல இது வந்து அது மேல ஈடுபாடு இல்லாம, சில சமயத்துல எல்லாம் ஈடுபாடு இல்லாம கூட செய்யக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும் இல்லையா. இப்பனா சமையல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப பார்த்துதான் செய்யறோம். ஆனா முன்னாடி எல்லாம் அவ்வளவு ஈடுபாடு எல்லாம் கிடையாது. இருக்கிற உண்மை சொல்றேன். பகவானுக்காக நைவேத்தியம் பண்ண பிறகுதான் ஈடுபாடே வந்துச்சு எனக்கு சமையல் மேல. அதுக்கு முன்னாடி எல்லாம் கூட நல்லாதான் பண்ணுவேன். ஆனா அந்த அளவுக்கு இத பண்ணணுமே, இது இப்படி பார்த்து பண்ணணும்லாம் நான் பண்ணவே மாட்டேன். அப்படிதான் இருந்தேன் நான். ஆனா இப்போ பார்த்து எஸ் நெய் போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், எல்லாமே பார்த்து செய்யறோம். தட் இஸ் ஹவ். ஏன்னா ஹை குவாலிட்டியா இருக்கிறதெல்லாம் போடணும்னு தோணும். ஹை குவாலிட்டின்றத விட கிளீனா இருக்கிறதெல்லாம் பண்ணணும்னு தோணும். இப்போ அது குவாலிட்டி பத்தி நான் யோசிக்கிறது கிடையாது. ஏன்னா குவாலிட்டி நம்ம எப்பவுமே பார்த்துதான் செய்வோம் இல்லையா, அது ஜென்ரலாவே வந்துரும். ஆனா அந்த கிளீன்லினஸ் வந்து ரொம்ப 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 பார்க்கணும்னு வந்து வருது. ஆக்சுவலி அந்த ஆட்டிடியூட் வருது. வேற எந்த வேலையிலயுமே மனசு ஓட மாட்டேங்குது. வந்து எப்பயாவது ஏதாவது எழுதலாம், இந்த இதை படிக்கலாம், அதை மனப்பாடம் பண்ணலாம், எழுதி பார்க்கலாம், இதுதான் தோணுதே ஒழிய எதுவுமே ஈவன் மேகசைன்ஸ் பாக்க டெய்லி வர பேப்பர்ஸ் கூட பாக்குறது இல்ல. வந்து வெளியே இருக்கிறது கூட படிக்கிறதுல பாக்குறதுல தப்பு ஒண்ணும் கிடையாது. ஆனா என்னன்னா நம்மளுடைய குவாலிட்டி என்னன்னா, வாட் இஸ் நம்மளுடைய சுபாவம். குவாலிட்டின்னா சுபாவம். நம்ம ஒன்றின் மீது போய் அதுல லைத்து விட்டா நாம அந்த புலன் வந்து அதுல போய் மாட்டிக்கும், அவ்வளவுதான். அதனாலதான் இதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பட் ஒன்றை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அதுல இருந்து நம்ம டேக் ஹோம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சோசியலைசேஷன்ல வந்து இதெல்லாம் நடக்கிறது டிராமாஸ் எல்லாம் பாப்பேன் மாதாஜி. கொஞ்சம் அதுதான் கொஞ்சம் இப்ப நான் பண்ற தப்பு மாதாஜி. அப்பதான் எனக்கு தோணும், ஒரு அப்படியே ஒன்றி போய் பார்த்துட்டு ஏன் இத போய் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே அப்படின்ட்டு. ஆனால் அது கொஞ்சம் சப்பலம் விடுறது இல்ல மாதாஜி. கொஞ்சம் அது தவறுதான், அது சப்பலம் தான். அதுதான் விடணும் நம்ம. தட்ஸ் ஹவ் வி ஆர் இல்லையா. எவ்வளவு பெரிய ஹாஸ்டாரிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டே இருப்போம். ஆனா இந்த சின்ன தவறு, 1-2 சின்ன தவறு தான் இருக்கும். அதை நம்ம அதை நினைக்கும் போது நம்ம பெரிய தவறு பண்ற மாதிரி நமக்கு ஒரு தோணும் இல்லையா. சோ அந்த சுதந்திரம் நமக்கு இருக்கிறதுனால தான் நம்ம அந்த சிறிய தவறு கூட நம்ம வந்து செய்கின்றோம். பகவான் அப்படி சுதந்திரம் இல்லைன்னா கண்டிப்பா பகவான் நம்மள நீ உட்காரு எழு அப்படிங்கறதெல்லாம் அவர் அந்த மாதிரி பயம் இல்ல, ஃப்ரீயா நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சுதந்திரம் நம்ம. ஆனா நம்ம இந்த கான்சியஸுக்கு வந்ததுனால நமக்கு அதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சதுனால நம்ம வந்து அதை அவாய்ட் பண்றோம் மாதாஜி. கரெக்ட். வேற யாரன்னா பேசுறீங்க? மல்லிகா மாதாஜி ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுடைய கருத்து. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பேசணும். everyone has to speak. this is a discussion actually. நம்ம எல்லாம் இங்க வந்து பிறந்ததுக்கு அப்புறம் ஜடையரோட அந்த குணங்கள்ல மாட்டிக்கிட்டோம் மாதாஜி. அது நம்மள வந்து கொஞ்சம் வந்து என்ன செய்யுதுன்னா, இதை விட்டு வெளியில வர்றதுக்கு விட மாட்டேங்குது. குணங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதை விட்டு வெளியில வந்தோம்னா நம்ம பகவானை சீக்கிரமா அட்டைன் பண்ணலாம்.
இது வந்து என்னன்னா இன்னொன்னு நமக்கு வந்து ஆசை. இந்த உலகத்துல அதை நம்ம மத்ததெல்லாம் பாக்குறோம், நம்ம கண்ணால பாக்குறதெல்லாம் அது மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு ஆசை வருது. அந்த ஆசை காரணம் இன்னொன்னு அறியாமை. நம்ம இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் இந்த உயிர்வாழிகள்லாம் என்ன பண்றோம்னா நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை தவறான வழியில பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்னு என்னோட கருத்து மாதாஜி. நம்ம படிக்கிறது பிரபுபாதாவோட கருத்துல இருந்தா எடுத்து சொல்றேன். கரெக்ட் மாதாஜி, நீங்க சொல்ற 100% ரைட். ஆக்சுவலி இன்னைக்கு ரொம்ப யாரு மார்னிங் கிளாஸ் அட்டென்ட் பண்ணீங்களான்னு எனக்கு தெரியாது. பட் இட் வாஸ் a வெரி வண்டர்ஃபுல் செஷன் பை NND பிரபுஜி. ஸோ எல்லாருமே ஒரு 365 days வந்து குரூப் எல்லாமே மோகன்தாஸ் பிரபுஜி சொன்னாரா? ஓகே ஃபைன். அதனால எல்லாருமே குரூப் பண்ணிட்டு ஒரு நாள் போயிட்டு நம்ம பகவானுக்கு எல்லாம் தேவை புரிஞ்சுட்டு வரணும். அப்படி குரூப்பா போனோம்னாக்கா 365 days டிவோட்டிஸே வந்து தேவை புரிஞ்ச மாதிரி இருக்கும். டெம்பிள் கிளீன் பண்றது, பாத்திரங்கள் எல்லாம் கழுவி வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இது என்னது நைவேத்தியம் பண்றதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து நம்ம வந்து செய்யலாம். ஸோ அதுதான் பிரபுஜி வந்து சொன்னார், irrespective ஆஃப் எனி லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, யூ பிகம் a devotee. அவ்வளவுதான். நம்ம தமிழ் குரூப்பா போனோம்னா நமக்கு ஒருத்தருக்கு உதவியா இருக்கும். கண்டிப்பா. இப்ப நல்லா தெரியும். டோன்ட் வரி, இனாகிரேஷன் அப்பதான் தீட்சையே வழங்க போறாங்க. அதனால நீங்க எல்லாருமே அந்த தீட்சையில வருவீங்க. அப்ப அந்த சமயத்துல நீங்க சேவையும் செய்வீங்க, தீட்சையும் வாங்கிக்கோங்க, எல்லாமே பண்ணிட்டு வருவீங்க. ஒரு நாள் இல்ல, 4 நாள் கூட நீங்க இருந்துட்டு சேவை பண்ணிட்டு வாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. குரூப்பா தான் போய் குரூப்பாவே இருந்துட்டு வாங்க. எனி டைம் யூ கேன் கோ, போயிட்டு நீங்க வந்து செஞ்சுட்டு வரலாம். சோ அதனால வந்து முன்னாடி ஒரு இன்டிமேஷன் மட்டும் கண்டிப்பா சொல்லணும். அப்படி யாராவது போகணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ப்ளீஸ் இன்டிமேட் மீ, ஐ வில் கனெக்ட் வித் த டெம்பிள் ஆக்சுவலி, ஸோ தட் நீங்க வந்து அங்க போய் இருந்துட்டு சேவை பண்ணிட்டு வரலாம். ஓகே, ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் நம்ம தெரிஞ்சின்றது. நமக்கு இருக்கக்கூடிய சிறு சுதந்திரம், நமக்கு ஏன் சுதந்திரம் சிறியதாக இருக்கின்றது என்றால், நமக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டோம்னா we cannot be independent இல்லையா? நம்ம வந்து இண்டிபெண்டா செயல்படவே முடியாது. ஏன்னா அவரின் எல்லாமே அவர் கீழே இருக்கும் பொழுது நாம சுதந்திரமாக, முழு சுதந்திரம் என்பது நமக்கு கிடையாது. தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரூல்ட் அவுட். 2வது பாயிண்ட், சிறு சுதந்திரம் கொடுத்திருக்கார். அந்த சிறு சுதந்திரத்திலே நாம எத்தனையோ பேரை ஆட்டி படைச்சோம் இல்லையா? எத்தனை பேரை ஆட்டி படைக்கிறோம். நம்முடைய வார்த்தைகளாலே நம்ம அடுத்தவங்களை வந்து இம்சிக்கின்றோம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஸ்பீச் நமது எல்லாமே. சோ அப்படி நம்ம அதற்கான பலனையும் நாம அனுபவிக்கிறோம். ஆனா கஷ்டம் வரும்போது எதனால இதை அனுபவிக்கிறோம்ன்றது நம்ம வந்து அது ரூட் காசை நம்ம தெரிஞ்சுக்கிறதே முயற்சி பண்றதே கிடையாது. நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம தவறு இழைக்காமல் இருந்திருக்கலாம், ஆனா இது முன் ஜென்மத்தினுடைய பயன்தான் நாம் இப்ப அனுபவிக்கிறோம். இதை நாம கண்டிப்பா அக்செப்ட் பண்ணி அதை வந்து நம்ம செயல்படுத்தி பகவானுடைய அருளால இதை கடந்து செல்லணும் அப்படிங்கிற அந்த பக்தி மூலியமா நம்ம வந்து எடுத்துட்டு போகணும். ஸோ அக்செப்டன்ஸ் தான் மெயின். அந்த அக்செப்டன்ஸ் தான் நம்ம கிட்ட கிடையாது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் ஸ்லைடு, இந்த 4th இது ஈஷோபனிஷத் நமக்கு எல்லாமே வந்து ஒரு நமக்கு எச்சரிக்கின்றது என்னன்னு, வெரி கேர்ஃபுல் டு பிளே த பார்ட் ஆஃப் டெசிக்னேட்டட் ஃபார் அஸ் பை த லார்ட். நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அவகாசத்தை வந்து நம்ம கேர்ஃபுல்லா உபயோகப்படுத்திக்கணும். அதாவது ரொம்பவுமே உஷாரா நம்ம இந்த மனிதனாக பிறக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. அதாவது பிறப்பிலே பகவான் வந்து நமக்கு நல்லாவே சுதந்திரம் கொடுத்திருக்காரு மாதாஜி. அப்ப நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். இது இந்த கிளாஸுக்கு வந்த பிறகுதான் ரொம்ப நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கோம் மாதாஜி. அதுக்கு முன்னாடி ஏதோ நம்ம போன பிறவில செஞ்ச வேணா இப்ப அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற அளவுதான் தெரிஞ்சிச்சு இல்லையா? பகவான் எவ்வளவு கொடுத்திருக்காரு, இதை வந்து நல்லபடியா பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என்னவோ தாங்க தான் எல்லாத்துக்கும் உரிமையாளர், நமக்கு அவ்வளவு சுதந்திரம் இருக்குன்னு அவங்களா எடுத்துக்கிறாங்க மாதாஜி. ஆனா நம்ம வந்து அந்த சுதந்திரத்தை வந்து பகவான் உணர்வோட நம்ம செயல்படுத்தணும். என்ன செஞ்சாலும் தப்பா போனா அது வந்து நமக்குதான் அது வந்து வினை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்ங்கிற பழமொழியெல்லாம் இருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறோமோ அதை வந்து நம்ம அனுபவிச்சு ஆகணும். பகவான் கொடுத்த பொருளை வச்சு நம்ம வந்து நல்லபடியா பயன்படுத்தி வாழணுங்கிற ஒரு எண்ணம் வந்தாவே அது நல்லபடியா தான் அந்த சுதந்திரம் இருக்கும். சுதந்திரம் இல்லைன்னு சொல்ல வேண்டியது இல்லை. சுதந்திரம் கொடுத்திருக்காரு, நம்ம அதுக்காக நம்ம சுயமா இயங்காம எல்லாம் கிடையாது, இயங்குகின்றோம். ஆனா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த சிறு சுதந்திரத்தை வந்து நம்ம புத்தியை கொண்டு மனதை வந்து பக்குவப்படுத்தி நாம வந்து செயல்பட்டால் இறைவனுடைய எதிர்பார்ப்பும் நம்முடைய எதிர்பார்ப்பும் ஒன்று போல சேர்ந்தாலே நம் வாழ்க்கையில வந்து நிம்மதி என்பது கண்டிப்பாக உண்டு. இந்த இடத்துல
இரண்டுமே ஒன்று போல இருக்கணும். அப்போ அது வந்து நமக்கு தர்மமான ஒரு நிலையில நம்ம செயல்பட்டோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி வந்து இறைவனும் நாம் தர்மமாக செயல்படும் போது பகவான் என்றைக்குமே நம்மள வந்து சப்போர்ட் பண்ணாம போனதே கிடையாது. he will always support actually, இல்லையா? எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஸ்கிரிப்சர்ஸ் வந்து புரூரவா அமோகான்றது எனக்கு தெரியாது. ஆனா புரூரவா மன்னர் புரூரவான்றவரை பத்தி நம்ம பாகவதத்திலே வாசிப்போம். டீட்டெயிலா நம்ம வந்து பின்னாடி வரும். அப்ப அந்த புரூரவா வந்து மெட்டீரியல் ஆப்புலன்சஸ் இவந்தோ, அதாவது ஒருத்தர் வந்து இந்த பகவத்கீதையிலேயே 3rd சாப்டர்ல வரும்பொழுதே அர்ஜுனர் வந்து சொல்வார், கர்ம சந்நியாசத்தை வாங்கிக்கணும்னு நினைப்பார் இல்லையா? நம்முடைய இயற்கைக்கு ஏற்றவாறு நாம செயல்படுவதுதான் நம்முடைய இயல்பே இல்லையா? அவன் ஒரு சத்திரியன், அவன் போர் புரிய வேண்டியதுதான் அவனுடைய இயல்பு. அவன் சன்னியாசி ஆக முடியாது. அவன் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்து அக்வயர் பண்ண முடியாது. அந்த செயலில் அவன் ஈடுபடவே முடியாது. சோ சத்திரியனாக இருந்து போர் புரிய வேண்டியதுதான் அவனுடைய தலையாய கடமை. அதனால நீ வந்து சன்னியாசி ஆகிறதுக்கு உனக்கு சான்சஸ் இல்லை. சன்னியாசியா போனா வந்து நம்ம வித்தியாச்சார நிலையில நம்ம எந்த செயல்களுமே செய்யக்கூடாது. அதாவது பாஷாங்கு பண்றது, வெளியில உடையில மட்டும்தான் நம்ம சன்னியாசம். ஆனா உள்ளுக்குள்ள நம்ம எதையுமே துறக்காமல் இருக்கக்கூடிய செயல்கள்ல ஈடுபட்டு அப்படிப்பட்டவங்க இந்த விகர்ம நிலையில செல்றதுக்கு கூட சான்சஸ் நிறைய உண்டு சன்னியாசத்துல. எக்ஸாம்பிள் நம்ம இந்த சிவபெருமானுடைய பக்தர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த இது என்னது என்ன சொல்லுவாங்க, அது வீடுக்கு என்ன சொல்லுவாங்க, என்ன மாதாஜி? கஞ்சா குடிக்கிறது. நிறைய பேர் இருப்பாங்க மாதாஜி. சிவபெருமான் வந்து எங்கேயாவது சொன்னாரா நீங்க எல்லாம் கஞ்சா குடிங்க? அவங்க சொல்லல மாதாஜி, இவங்க தவற நினைச்சுக்கிட்டு சுடுகாட்டுல போய் அப்போ அவங்க பண்றது என்ன செயல்? அப்ப அது விகர்ம செயல் இல்லையா? இட் இஸ் a விகர்மா. சோ கர்ம சந்நியாசம் வந்து இட் இஸ் வெரி டேஞ்சரஸ் தென் கர்மயோகி. அட்லீஸ்ட் கர்மயோகியா இருக்கிறவன் வந்து சகாம கர்மயோகியில இருந்தாவது அவன் வந்து என்ன பண்ணுவான், அதாவது பலனை எதிர்பார்த்தாவது சில செயல்களாவது அவன் செய்வான் இல்லையா? புரூரவா ஆல்சோ வாஸ் ஏ கர்மி ஒன்லி ஆக்சுவலி. அவர் வந்து சகாம கர்ம யோகத்தில் செயல்பட்டு he attained. ஸ்டில் பகவான் வந்து எதுக்கு அந்த கர்மிக்கு கூட வந்து பிளெஸிங்ஸ் பண்றாருன்னா, அட்லீஸ்ட் அதை அவன் செய்ய ஃபியூச்சர்ல வந்து ஒரு கர்மயோகம் நிஷ்காம கர்மயோகத்திற்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? பலனை எதிர்பார்த்தாவது அவன் செயலாற்றுகின்றான், அவனுடைய கடமையை அவன் செய்யறான். ஆனா சன்னியாசி வந்து எல்லா பௌதிகத்தையும் விட்டுட்டுதான் அவன் வந்து சந்நியாசம் தான் பண்ணணும். ஆனால் இங்கே அந்த மாதிரியான நிலையில கிடையாது. கர்ம சந்நியாசிகள் வந்து என்ன பண்றாங்க, பௌதீகத்தை எல்லாத்தையுமே அவங்க விட்டுறது கிடையாது. அதனால ப்ராப்ளம் என்னன்னா, தவறான ஒரு விகர்ம நிலைக்கு செல்வதற்கான ஒரு மார்க்கத்திற்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள். அதனால they will fall very easily. அதனாலதான் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பொசிஷனுக்கே வந்து தகுதி இல்லாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா குவாலிபிகேஷனே இல்லாம ஒரு இதெல்லாமே நம்ம கொடுத்தோம்னா அந்த தகுதி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு நிலை அவங்க தவறுதான் இழைப்பாங்க. அதே போலதான் கர்ம சந்நியாசத்துல இருக்கிறவங்க வந்து முழுமையான சந்நியாசத்தை அவர்கள் வந்து அனுஷ்டிக்கவே மாட்டார்கள். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு வந்து பொருத்தமானதே கிடையாது. அதனால கர்மயோகியே பெட்டர் கர்ம சந்நியாசத்தை விட என்பதற்கான விளக்கம் வந்து ரொம்ப அழகாக பகவத்கீதையில கொடுக்கப்பட்டது. எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்சர்ஸ் வந்து புரூரவா அண்ட் அமோகா. இது நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல இதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி படிச்சுட்டு உங்களுக்கு நான் மண்டே கிளாஸ்ல நான் சொல்றேன். மண்டே நீங்க எல்லாரும் கிளாஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் நான், இஃப் யூ ஆல் ஆர் கோயிங் டு அவைலபிள் ஐ வில் டேக் த கிளாஸ். எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா நீங்க வந்து ஏன்னா நம்ம அந்த வாரத்துல ஒரு கிளாஸ் மண்டே கிளாஸ் மிஸ் பண்றோம்னா அடுத்த கிளாஸ் ரொம்ப கஷ்டமா போயிட்டு. ஓகே, வி வாண்ட் டு ஃபினிஷ் திஸ். அட்லீஸ்ட் உங்களை எல்லாருமே இந்த ஏப்ரலுக்குள்ள முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க இதை முடிச்சுக்கணும் அப்படிங்கறதா என்னோட இது. ஓகே, ஒன் தாட் மாதாஜி, இந்த போன ஸ்லைட்லயும் வந்து லிமிட்டட் ஃப்ரீடம் நம்ம சொல்றோம். அதே மாதிரி லார்ட் ஹஸ் given, லார்ட் இஸ் எவ்ரிதிங், ஹஸ் given லிமிட்டட் ஃப்ரீடம். நாட் ஓன்லி ஃப்ரீடம், அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸும் கொடுத்திருக்காரு நமக்கு. அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நமக்கு ஃபெசிலிட்டிஸ் கொடுத்த எப்படின்னா, நமக்கு நாட் ஓன்லி த ஹியூமன் ஃபார்ம், அது மட்டும் இல்லாம we also given the scriptures and the opportunity for us. அவருடைய இது கைடன்ஸ் எல்லாம் த்ரூ ஸ்கிரிப்சர்ஸ் நமக்கு அவைலபிள். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம we have to use that. யூஸ் பண்ணிட்டு அதுல வந்து with that the empowerment he has given, we have to go back to Godhead, which is our constitutional position. ஆனா அதை வந்து துர்பிரயோகம் பண்ணி நம்ம வந்து போனா will be again in the material world itself and will be falling down also. அதுக்கும் பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா வந்து வைஸ் மேன் ஹூ இஸ் நாலேஜ் இருக்கிறவங்க
டெஃபினட்டா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துட்டு இந்த ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணி வில் கோ பேக் டு காட் ஹெட் மாதாஜி. So just thinking about both the slides. Hare Krishna. Correct. Thank you, Prabhu, for sharing your wonderful explanation. It is very, very important. பகவான் நமக்கு சுதந்திரம் மாத்திரம் கொடுக்கல, அதற்கு அந்த சுதந்திரத்தை செயல்படுத்துவதற்கான ஃபெசிலிட்டி, அதாவது வாய்ப்பையும் கொடுத்திருக்கார். அதுக்கப்புறம் அந்த தகுதி, அதாவது தகுதின்னு சொல்றதை விட அதுக்கு ஒரு ஸ்தலம் வேணும் இல்லையா, தட் இஸ் பிளேஸ், அதை வந்து செயல்படுத்துறதுக்கான அந்த வாய்ப்பையும் கொடுத்திருக்கார். இந்த உடல் என்னும் எந்திரத்துல இந்த ஆன்மா இருக்கிற வரைக்குமே செயல்படக்கூடியதுதான் இல்லையா. அப்ப அந்த சிறு சுதந்திரத்தை இந்த ஆன்மா என்ன பண்றது, உபயோகப்படுத்தி செயல்படுகின்றது. இங்க எல்லா வளங்களையுமே கொடுத்திருக்கார் பகவான் இல்லையா. அது எல்லாமே நம்ம வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் பார்த்து நம்ம வந்து நன்மையான ஒரு நிலையில வந்து செயல்படும் பொழுது பக்குவம் அடைவதற்கான ஒரு வாய்ப்பு. அதாவது வைதி பக்தி, சாதன பக்தி செய்யணும். அதுக்கடுத்து நம்ம வந்து ராகனுக்கா பக்தியில நம்ம வந்து முன்னேறுவோம். அதுக்கப்புறம் பாவ பக்தி, பிரேம பக்தி போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். சோ சாதன பக்தியே செய்யலன்னா, அதான் சகாம கர்ம யோகம் அதுக்குதான் மேப்பிங். சகாம கர்ம யோகம் வேத சாஸ்திரங்கள் எல்லாமே பலன் கருதும். 2 ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம செய்கின்றோம் இல்லையா. அந்த பார்த்து செய்யக்கூடிய அந்த நிலை வந்து அட்லீஸ்ட் அதை பழக ஒரு காலகட்டம் வரும்பொழுது நாம பக்தியில வந்து நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். ஆனா நம்ம அதை கூட செய்யலன்னா இட் வில் ஃபால் டவுன் வெரி ஈஸிலி. அதனால விகர்ம செயல்களில் ஈடுபடுவதற்கு நம்ம முயற்சி ஆயிடுவோம். அதனால we should always avoid this. That is, a karmi is better than karma sannyasi falling down. So கர்மி வந்து கீழே விழுறது வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா அவன் பலனை எதிர்பார்த்தாவது அவன் கடமையை செய்வான். ஆனா இங்க சன்னியாசி அவனுடைய கடமையை செய்ய மாட்டான். செய்யாம அவன் வந்து செய்யக்கூடாத செயல்கள் எல்லாம் ஈடுபட்டு அவனுடைய நிலையில வந்து அவன் வந்து தாழ்ந்த நிலைக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் என்பது அதிகம் இல்லையா. நெக்ஸ்ட் மந்த்ரா 5 வந்து வாசிச்சுட்டு நம்ம வரலாம். தத் ஏ ஜாதி தன்னைஜதி தூரே தத்வி அந்திகே தத் அந்தர் அஸ்ய சர்வஸ்ய தத்வு சர்வஸ்ய சிவாயதே. தத் அதாவது இந்த சுப்ரீம் லார்ட், அதாவது எல்லாம் வல்ல இறைவன், ஏஜதி அவர் நடக்கின்றார். அதுக்கப்புறம் he doesn't walk also, அவர் நடக்காமலும் இருப்பார் இல்லையா. மிக மிக தொலைவிலும் இருக்கின்றார். தத் தூரே அப்படின்னா தூரமா இருக்கார். தத் அந்திகே அப்படின்னா நமக்குள்ளேயே வந்து ரொம்ப நம்மளால வந்து அந்த டிஸ்டன்ஸ கூட மெஷர் பண்ண முடியாது இல்லையா. அந்த அளவுக்கு இந்த ஆத்மா இயங்கின்னு இருக்கிறதே பகவானாலதான் இல்லையா. சோ அந்த அளவுக்கு மிக மிக நெருக்கமாகவும் நம்மளோட இருக்கார் இல்லையா. அந்தஹ அஸ்ய சர்வஸ்ய, அவர் எல்லா இடத்துலயுமே இருக்கார், எல்லாவற்றிலுமே இருக்கின்றார். சோ சர்வஸ்ய ஆஃப் ஆல், அதாவது எக்ஸ்டர்னல் வெளியிலயும் இருக்கார், உள்ளுக்குள்ளேயும் இருக்கார் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ தமிழ் டிரான்ஸ்லேஷன் யார் வாசிக்கிறீங்களோ வாசிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, வாசி. தத் ஏஜதி தன்னை ஜெய்தி தூரே தத்வ அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத்து சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதஹ. தத் இந்த உன்னதமான பிரபு, ஏஜதி நடக்கிறார், தத் அவர் ந இல்லை, ஏஜதி நடக்கிறார், தூரே வெகு தூரம், தத் அவர் மேலும், அந்திகே மிக சமீபம், தத் அவர் அந்தக உள்ளே, அஸ்ய இதன், சர்வஸ்ய எல்லாவற்றின், தத் அவர் அஸ்ய இதன், பாக்யாத் வெளியே. பொருளுரை: உன்னதமான பிரபு நடக்கிறார், நடப்பதும் இல்லை, அவர் வெகு தூரத்தில் இருக்கிறார், எனினும் மிக சமீபத்திலும் இருக்கிறார், அவர் எல்லாவற்றிற்குள்ளும் இருக்கிறார், என்றாலும் அவர் எல்லாவற்றிற்கும் வெளியேயும் இருக்கிறார். விளக்க உரை: உன்னதமான பிரபு எண்ணற்கரிய ஆற்றல்களின் மூலம் எவ்வாறு செயல்படுகிறார் என்பது இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. பிரபுவின் எண்ணற்கரிய ஆற்றல்கள் நிரூபிப்பதற்காக முரண்பாட நிலைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர் நடக்கிறார், நடப்பதும் இல்லை. இந்த முரண்பாடு அவரின் எண்ணி பார்க்க முடியாத ஆற்றல்களை குறிக்க பயன்படுகிறது. நமது குறுகிய அறிவாற்றல் இத்தகைய முரண்பாடுகளுக்கு இடம் தராது. வரம்பிற்குட்பட்ட நம் அறிவை கொண்டு மட்டுமே நம்மால் இறைவனை எண்ணி பார்க்க முடிகிறது. மாயாவாத கொள்கையை சார்ந்த அருவவாதிகள் பிரபுவின் அவ்யக்த இயக்கங்களை மட்டுமே
ஒப்புக்கொண்டு அவரின் வியக்தித்துவத்தை நிராகரிக்கிறார்கள். ஆனால் பாகவதத்தை நம்புபவர்கள் கடவுளை வியக்தமானவராகவும் அவ்வியக்தமானவராகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பாகவதிகள் கடவுளின் எண்ணற்கரிய ஆற்றல்களையும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அவையின்றி உன்னதமான பிரபு என்ற சொற்கள் அர்த்தமற்றவையாகி விடும். நம் கண்களால் நாம் கடவுளை காண முடியாது என்பதால் மட்டும் கடவுளுக்கு வியக்தி நிலையில் உள்ள அமைப்பு இல்லை என்று நாம் உடனடியாக முடிவு செய்வதற்கு இல்லை. கடவுள் நமக்கு வெகு தூரத்தில் இருந்தாலும் மிக அருகிலும் உள்ளார் என்று எச்சரித்து இந்த அருவவாதத்தை ஸ்ரீ ஈஷோபனிஷத் மறுக்கிறது. கடவுளின் இருப்பிடம் பௌதீக ஆகாயத்திற்கு அப்பால் உள்ளது. இந்த பௌதீக ஆகாயத்தை கூட அளந்தறிவதற்கான வழிவகைகள் நமக்கு இல்லை. பௌதீக ஆதாயம் அவ்வளவு தூரம் வியாபித்திருக்குமானால் அதற்கு முற்றிலும் அப்பால் உள்ள ஆன்மீக ஆகாயத்தை பற்றி என்ன சொல்ல முடியும்? ஆன்மீக ஆகாயம் பௌதீக ஆகாயத்திற்கு வெகு தொலைவில் உள்ளது என்று பகவத்கீதையும் உறுதிப்படுத்துகிறது. பகவத்கீதை 15.6. ஆனால் இறைவன் அவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர் உடனடியாக கனப்பொழுதிற்கும் குறைவான நேரத்தில் வாயு வேகம் மனோவேகத்தை விட விரைவாக நம்முன் இறங்கி வர முடியும். யாரும் வெல்ல முடியாத வேகத்தில் அவரால் நடக்க முடியும். இது முந்தைய மந்திரத்தில் ஏற்கனவே விவரிக்கப்பட்டுள்ளது. ஓகே, சோ பகவான் நடப்பார், நடக்காமலையும் போவார். அவர் ரொம்ப தொலைவில் இருக்கின்றார், ஆனாலும் மிக அருகில் இருக்கின்றார். எல்லாவற்றிற்குள்ளேயும் இருக்கின்றார். அதனப்புறம் வெளியிலயும் எல்லா இடங்களிலும் இருக்கு. அப்படின்னா அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது என்பதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சோ இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருந்து பார்க்கும் பொழுது he walks and he does not walk. I think ஒரு ஸ்டோரி கூட உங்களுக்கு ஒரு பிராமின், அந்த வயோதிக பிராமணர், அடுத்து ஒரு யங் பிராமின் கதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லையா? சாக்ஷி கோபால் கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தன்னுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. கரெக்ட், சொல்லுவாரு. அதனால கோபால் முன்னாடி விருந்தாவனத்துக்கு வந்தப்போ அங்க கோபால் முன்னாடி இந்த பையன் இவ்வளோ கேரிங் பண்ணி நம்மள அழைச்சிட்டு வந்தானே, அந்த வயோதிகருக்கு அவருடைய பெண்ணை கொடுக்கணும்னு தான் இருக்கு. ஆனா வீட்டுல அவருடைய மனைவி மற்றும் மகன் அதற்கு ஒப்பவில்லை. ஏன்னா இவன் அவங்க நல்லா செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். இந்த ஏழை பிராமணனுக்கு எதுவுமே கிடையாது இல்லையா? அதனால ஏதுமற்ற ஒருத்தனுக்கு தன்னுடைய மகளை மனம் முடித்து கொடுக்க கூடாது என்பது அந்த தாயினுடைய இது. அதே மாதிரி அந்த சகோதரனுடைய இதுவும் இந்த இடத்துல அவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து அவருக்கு தன் மகளை மனம் முடித்து கொடுக்கணும்னு தான் நினைக்கிறார். சோ அத இவ்வளவு நல்லா நீ ஹெல்ப் பண்ணதுக்காக என்னுடைய பெண்ணையே உனக்கு கொடுக்கணும்னு தோணுது அப்படின்னு கோபால் முன்னாடி சொல்லுவார். சோ அந்த கோபால் முன்னாடி சொன்னப்போ, இது நீங்க நிஜமா சொல்றீங்களா? நான் அதுக்கு தகுதியானவனே கிடையாது, உண்மையா சொல்றேன், இதுக்கு யார் சாட்சி அப்படிங்கிறதுக்காக, கோபால்ஜி நீதான் சாட்சி. சோ நாளைக்கு இவர் ஏதாவது அவருடைய பெண்ணை கொடுக்கலன்னா நீதான் அங்க சாட்சி சொல்லணும் அப்படிங்கிற வாக்குறுதியை அந்த டிடி முன்னாடி சொல்லிட்டு இருவருமே மீண்டும் யாத்திரையை முடிச்சிட்டு பூரி கிட்டதான் இருக்கிறது அந்த சாக்ஷி கோபால் இருக்கிற இடம் கூட. சாக்ஷி கோபால் இருக்கிற இடத்துல வந்தப்போ, அவங்க ஊர்ல வந்தப்போ போய் இவர் பெண் கேட்பார். அப்போ அவங்க வீட்டுல எல்லாருமே மறுத்து விடுவாங்க. அந்த பெரியவரும் நான் அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்கவில்லை என்று அவரும் சொல்லிடுவார். அப்படியா, இதுக்கு சாட்சி என்ன இருக்குன்றது ஊர் மக்கள் எல்லாம் கேட்கும்போது, நான் போய் சாட்சி அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த பிரயாணத்தை மேற்கொண்டு அங்க கோபால் கிட்ட வீட்டு முன்னாடி பேச ஆரம்பிப்பான் அந்த இளம் வயது இருக்கக்கூடிய பிராமணன். சோ அந்த பேசும்போது, நீதானே சாட்சியா இருந்த அன்னைக்கு அந்த வயோதிகமான அந்த பிராமணர் சொன்ன பொழுது, இன்றைக்கு நீதான் எனக்கு அந்த இடத்துல சொல்லணும், நீ உங்க முன்னாடிதான் அவர் பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிறார் என்ன சொன்னார் இல்லையா அப்படின்ட்டு சொல்வார். ஓகே, ஆன் ஒன் கண்டிஷன், நான் உன் பின்னாடியே வருவேன். அதாவது உனக்கு நீ என் பின்னாடியே வரேன்னா அதுக்கு என்ன, ஆனா நீ திரும்பி பார்த்தேன்னா நான் அங்கேயே நின்னுடுவேன் அப்படின்ட்டு சொல்வார் ஆக்சுவலி. சோ ஓகே, ஆனா ஒரு கண்டிஷன், அப்ப நீங்க பின்னாடிதான் வரீங்கன்றதுக்கான எப்படி நான் புரிஞ்சுக்கிறது, எப்படி எனக்கு தெரியும்? திரும்பி பார்த்தாதான் நீங்க வரீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியும் அப்படின்னுட்டு சொல்லுவாரு. ஓகே, சலங்கை ஒலி, என் காலில் இருக்கக்கூடிய சலங்கை ஒலி உனக்கு அந்த சப்தம் கேட்கும். சோ அப்போ அந்த சலங்கை ஒலியை கேட்டு நான் வந்துன்னு தான் இருக்கேன்றது உனக்கு இதுதான் ப்ரூஃப் அப்படிங்கிறதையும் சொல்லுவாரு. சோ கோபால்ஜி சொல்வார். அதனால
இந்த பிராமணன் பின்னாடியே வந்து பகவானும் வருவார். தட் இஸ் ஹவு ஹி ஆல்சோ வாக்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் ஆக்சுவலி. மேலும் ஒரு அந்த ஊர் எல்லைக்கு கிட்ட வரும்பொழுது அந்த சலங்கை ஒலி வந்து நின்னுட்டு போயிடும். எங்க இவர் வராம நின்னுட்டாரோன்ட்டு திரும்பி பார்க்கும்பொழுது அங்கேயே வந்து சிலையாக ஆகிட்டுவார். சோ அதனால அதுக்கப்புறம் அவர் நகர்றதே கிடையாது அந்த சிலை. அதான் சாட்சி கோபாலுடைய டெம்பிள் ஆக்சுவலி அந்த ஊர் எல்லைக்குள்ள இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து நம்பி அதுக்கப்புறம் அந்த பிராமணரும் அந்த பெண்ணை வந்து அந்த இளம் வயது பிராமணருக்கு வந்து திருமணம் செய்தும் கொடுக்கிறார்கள். ஏன்னா பகவானே சுயம் சாட்சி சொல்றதுக்காக வந்தாச்சு இல்லையா? சோ அதை விட உண்மை வேற என்ன இருக்கும் அப்படிங்கறதுதான் இந்த கதையினுடைய சாராம்சம். சோ he can walk and he does not walkன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் இது. சோ நீங்க வேற ஏதாவது கூட எக்ஸாம்பிளா நீங்க படிச்சிருந்தாலும் இதை வந்து நீங்க எழுதலாம். ஓகே, அவர் எல்லா ஆற்றலையுமே கொண்டவர் இல்லையா? பகவான் வந்து கோலோகத்திலயும் இருக்கார், அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே இருக்கார். அதாவது மிக மிக அருகில் இருக்கிறது வந்து நமக்கு இருக்கிறது என்னது, நம்முடைய ஹிருதயத்திலே இருந்துட்டு நம்மளை வழி நடத்துகிறார் இல்லையா? சோ பத்மபுராணம் கிடையாது, சாந்தோக்கிய உபனிஷத். அந்த உபனிஷத் பிரகாரம் ஒன் ஆஃப் த ஸ்லோகா வரும் ஆக்சுவலி. அதுல ஐ திங்க் பகவத்கீதையில 2nd சாப்டர்ல தான் வரணும், எனக்கு ஸ்லோகம் ஞாபகம் இல்லை. அந்த சாட்சி பறவை இல்லையா, இந்த மரம் இந்த உடலை வந்து மரத்திற்கு வந்து ஊமையாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஜீவாத்மா தான் ஒரு பறவை, இன்னொரு பறவை வந்து பரமாத்மா. இந்த ஜீவாத்மாவை இயக்கி கொண்டிருப்பது யார்? அந்த பரமாத்மா. சோ இந்த அத சாட்சி பறவையா உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பரமாத்மா. ஆனா அந்த ஜீவாத்மா அந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் உண்ணுகின்றது இல்லையா? சோ நாம ஒரு பழம் வந்து புளித்தால் நம்முடைய அதாவது அந்த அந்த பழத்தினுடைய சுவை வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, நம்ம வாழ்க்கையில அன்றாடம் நாம வந்து எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் சிலது நமக்கு வந்து நன்மையாக இருக்கக்கூடியதாக இருக்கும், சிலதெல்லாம் நமக்கு வந்து சங்கடமான சூழலுக்கு இட்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஆக்சுவலி. சோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து என்ன பண்றோம், பார்க்கின்றோம். சோ நம்ம வாழ்க்கையில அந்த பழங்களை உண்றத வந்து பார்த்துட்டே இருக்கிறது யாரு? சாட்சி பறவையா இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா. அதனால நம்முடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் எல்லாமே இந்த ஷீரோத கஷாயி விஷ்ணு தான் வந்து எல்லாமே எழுதி வைக்கிறார். சோ இந்த இடத்துல வந்து இஃப் சம்மன் கேன் வாக், அவர் நடக்க முடியாதுன்னு சொன்னாக்கா அது கான்ட்ரடிக்டரி இல்லையா? எல்லா கான்ட்ரடிக்டரிக்குமே வந்து பகவான் தான் உதாரணமே. he is the only person who can have the contradictory things எல்லாமே. he can walk and he cannot walk இல்லையா? he can be near and he can be very far. ரொம்ப ரொம்ப அருகில இருக்கிறவரும் அவர் தான், மிக மிக தொலைவில் இருக்கிறவரும் அவர் தான். அவரை மாதிரி தூரமா இருக்கிறவங்களும் யாரும் கிடையாது, அவரை மாதிரி அருகில் இருப்பவரும் யாரும் கிடையாது. அப்படி இந்த மாதிரி கான்ட்ரடிக்டரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம அவரை தவிர யாருமே முடியாது. நமக்கு எல்லாமே இந்த புலன்கள் எல்லாம் குறையுடைய புலன்கள் தான் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நம்மளால அந்த அவ்யக்தம் வியக்தம், அவ்யக்தம் என்பது அதாவது அளவிட முடியாத இன்கன்சீவபிள் அப்படின்ற, நம்மளால இந்த கற்பனையால கூட வந்து எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஆற்றலை கொண்டவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? அதுதான் இன்கன்சீவபிள் பொட்டன்சிஸ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கன்சீவபிள் நமக்கு எல்லாமே வந்து லிமிட்டட் தான். நம்ம கண்ணு வந்து எவ்வளவு தூரத்துக்கு பார்க்க முடியும்? ஒரு 10 மீட்டர் 5 மீட்டர் தூரம் பார்க்க முடியுமா? அவ்வளவுதான், கொஞ்சம் தூரம். இந்த கோடி தெருக்கோடி வரைக்குமே பார்த்தா கூட ரொம்ப தூரமா இருக்கிறது நமக்கு அவ்வளவு கிளாரிட்டியா தெரியாது, கிட்டக்கு இருக்கிறது ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி நம்ம காதால கேட்கக்கூடியது எல்லா ஃப்ரீக்வன்சிலுமே நம்ம காதுல கேட்க முடியாது. 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ்க்குள்ள இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி, அந்த ஃப்ரீக்வன்சி மட்டும் தான் நம்மளால கேட்க முடியும். அதுக்கு கீழே இருந்தாலும் நம்மளால அந்த சப்தத்தை கேட்க முடியாது. ஒரே நிமிடம், யாரோ வந்து போய் ஓ இதுரா. சோ அந்த சப்தத்தை நம்ம கேட்க முடியாது. அதே மாதிரி நம்ம அதுக்கு மேல ஃப்ரீக்வன்சி 20 கிலோ ஹெர்ட்ஸ் மேல இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி வந்து சப்தம் இருந்தாலும் இந்த மனிதனுடைய காதுகளுக்கு வந்து கண்டிப்பாக எட்டவே எட்டாது. ஸோ வி ஹாவ் தட் அந்த லிமிட்டட், எல்லாமே லிமிட்டட், சென்சஸ் எல்லாமே லிமிட்டட் தான் இல்லையா? இந்த கண்களும் வந்து சரி, காது எல்லாமே லிமிட்டட் தான். ஆனா பகவான் வந்து இன்கன்சீவபிள் பொட்டன்சி, அளவிட முடியாத ஆற்றலை கொண்டவர். நமக்கெல்லாம் லிமிட்டட் தான், நமக்கு இருக்கிறது கூட லிமிட்டட் சுதந்திரம் தான். எக்ஸாம்பிள், இம்பர்சனலிஸ்ட் பிலாசபர் மாயாவதி ஸ்கூல்ல வந்து
பகவானை வந்து அரூபத்தன்மை மட்டும்தான் அவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். ரூபம் கொண்டதை வந்து அவர்களால ஏற்றுக்கொள்ளவே முடியறதில்லை. அது எல்லாமே வந்து அதாவது மாயை என்பது அவங்களுடைய கணக்கு. சோ மாயையாக நம்ம பகவானுடைய ரூபத்தை நாம கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நம்முடைய கொள்கை இல்லையா? அப்படின்னா நம்ம ஆச்சாரியார்கள் எல்லாமே நமக்கு சொல்லிவிட்டு சென்ற இது. பட் த மெம்பர்ஸ் ஆஃப் பாகவதா ஸ்கூல் அடாப்டிங் த பர்ஃபெக்ட் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப், அவருடைய எல்லையற்ற ஆற்றலை உணர்ந்தவர் யார்? குருஸ் அண்ட் ஆச்சாரியாஸ் ஆஃப் த நம்ம வைஷ்ணவா இதுல வந்து சொல்லப்படுகிறது. ஹி இஸ் போத் தட் இஸ் பர்சனல் அண்ட் இம்பர்சனல், ரெண்டுமே உண்டு அவருக்கு. The Bhagavatas know that without inconceivable potencies there can be no meaning word. Supreme Lord என்றதுக்கு அந்த வேர்டே இல்லையா? கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை என்று சொல்வதற்கு எல்லையற்ற ஆற்றல் இல்லை என்றால் நம்ம கண்டிப்பா அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. We should not take it granted that we cannot see God. நம்ம இந்த புறக்கண்களால பகவானை பார்க்க முடியவில்லை என்றால் அதுக்காக பகவானே வந்து ரூபம் இல்லை என்று நாம கண்டிப்பாக சொல்லவே கூடாது. நம்ம புலன்களே குறையுடையது. அப்படி இருக்கும் பொழுது பர்ஃபெக்ட்னஸ் இந்த புலன்கள்ல இருந்து நம்ம எப்படி நம்ம வந்து கரெக்ட்னஸ், அதாவது குறையில்லாத ஒரு பார்வை என்று நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு வயோதிகமான காலத்துல இப்ப நம்ம என்னுடைய கண்ணாடி கட்டிட்டா என்னால வந்து இந்த எழுத்துக்கள் தூரமா இருந்தா ஓரளவுக்கு தான் என்னால வாசிக்க முடியும். என்னுடைய மொபைல் போன்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா என்னால ஃபுல்லா அந்த பிக்சரை பார்க்கவே முடியாது. சோ இந்த கண்ணாடி போட்டு கரெக்ஷன் பண்ணாதான் வந்து அந்த பிக்சரையே கூட கரெக்டா பார்க்க முடியும். சோ அப்படி நமக்கு குறையுடைய பார்வையும் இருக்கு இல்லையா? குறையுடைய புத்தியும் குறைவு இல்லையா? இன்டெலிஜென்ஸும் குறைவு, மனசும் வந்து பக்குவம் கிடையாது. இந்த ஏற்கனுடைய 3 குணங்கள்ல நாம செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் வல்ல இறைவனுடைய அந்த அவ்யக்த நிலையை நாம் எப்படி புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அன்லிமிட்டெட் பொட்டன்சிஸ பத்தி நமக்கு புரிஞ்சுக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி நமக்கு கிடையவே கிடையாது. சோ மேலும் அந்த ஆன்மீக ஆகாயம்ல வந்து இருக்கக்கூடிய கோலோகம் வைகுண்டம் எல்லாமே இந்த பௌதிக ஆகாயத்தை கடந்து சென்றால்தான். இந்த பௌதிக ஆகாயத்தையே நம்மளால வந்து அளக்க முடியாது, அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது நமக்கு. அதனால நம்ம பாகவதம்ல வாசிக்கும் பொழுது இந்த டயாமீட்டர் எல்லாம் நமக்கு வந்து அந்த காலம் எனக்கூடிய அந்த இதுல இருந்து கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? நேரத்தை கொண்டு, கடக்கும் நேரத்தை கொண்டுதான் அதனுடைய, அதாவது விட்டம் சொல்லுவோம், டயாமீட்டர்னா விட்டம் என்று சொல்லுவோம் டயாமீட்டர். அந்த டயாமீட்டர் வந்து உருண்டை என்பதால, உலகம் உருண்டை என்பதால நம்ம வந்து அந்த விட்டத்தை கொண்டுதான் நம்ம வந்து மெஷர் பண்றோம் இல்லையா? சோ காலத்தை கொண்டுதான் வந்து எல்லாமே கணக்கிடப்படுகின்றது. ஆனா உண்மையிலே நம்ம இந்த கோடி வாஸ்கோட காமா வந்து இந்தியா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து தேடின்னு வந்தப்போ ரெட் இண்டீஸ்க்கு போய் சேர்ந்துட்டாரு அவர் இல்லையா? அதுதான் இந்தியான்னு நினைச்சிட்டாரு அவர். கொலம்பஸ் மத்தாஜி வாஸ்கோட காமா வந்து கீழே வர்றாரு, இந்தியாவுக்கு கேரளா பக்கத்துல வர்றாரு, கோழிக்கோடு. கோழிக்கோடு, ஓகே. கொலம்பஸா? ஓகே. சோ அதாவது இந்தியாவை கண்டுபிடிக்க நினைச்சு 2 இந்தியாவுக்கு போனார் அவர் இல்லையா? அதனால இந்தியாவை கண்டுபிடிக்கிறதுக்கே அவரால் எத்தனையோ நாட்கள் வந்து கடல்ல வந்து அவரால் வந்து கண்டுபிடிக்க முடியல. சோ ஹி ரிட்டர்ன்ட் பேக். அதுதான் இந்தியான்னு அறிவிச்சுட்டு அவர் போயிட்டார். ஆனா உண்மையிலேயே அது வந்து மேற்கிந்தியர்கள் இருக்கக்கூடிய அந்த இது. சோ நம்ம இந்த பிரபஞ்சத்துல எந்த கோடியுமே நம்மளால வந்து மெஷர் பண்ண முடியாது இல்லையா? சோ எல்லாமே அப்ராக்சிமேஷன்ஸ் தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர இத்தனை மைல்கள் அப்படின்னு ஒரு தோராயமா தான் நம்ம சொல்றோம். அளவிடக்கூடியதெல்லாம் நம்ம அளவு பண்ணிடுவோம். ஆனா அதோட டிஸ்டன்ஸே நம்ம அளவிடவே முடியாதுன்றதெல்லாம் நம்மளால கண்டிப்பா செய்ய முடியாது இல்லையா? ஆகாயத்தை அளக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? சோ அது மாதிரி பகவான் அந்த அளவுக்கு தூரமா இருந்தாலும் நம்ம மனதின் வேகத்துக்கு காற்றின் வேகத்தையும் கடந்து சீக்கிரமா வந்து நிக்கக்கூடிய நிலை அவர். அது எல்லாத்தையுமே கடந்து நமக்கு வந்து அனுகிரகிப்பார். அத போன மந்திரத்துல நம்ம படிச்சோம். 15.6 ஸ்லோகத்துல நாதத் பாஷயதே சூர்யோ சசாங்கோ நா பாவகாக யத் கத்வா நா நிவர்த்தந்தே தத்தாமா பரமம் மம. அவருடைய பரமத்தலத்தை பற்றி சொல்கிறார். தத்தாமா பரமம், நித்தியமான ஸ்தலம், மம என்னுடைய ஸ்தலம் என்று சொல்கிறார். த சுப்ரீம் அபோர்ட் ஆஃப் மைண்ட், அதாவது அவருடைய அந்த பரமத்தலம் வந்து எதனால பிரகாசிக்கின்றது அப்படிங்கிறதையும் வந்து சுயமாக பிரகாசிக்க வல்லது. ஒரு சூரியனை கொண்டோ இல்ல மின்சாரத்தை கொண்டோ சந்திரனை கொண்டோ இல்லையா, அக்னியினுடைய நெருப்பினுடைய அந்த பிரகாசத்தை கொண்டு அது வந்து அதாவது பிரகாசமாக இருக்கிறது, எப்பவுமே பிரகாசமா இருக்க வல்லது. நமக்கு இருள் வந்தால், அதாவது நமக்கு தான் காலம், அங்கே மேல் உலகம் வந்து காலத்திற்கு அப்பாற்பட்ட நிலை இல்லையா? அது எப்பவுமே பிரகாசமா இருக்கக்கூடிய நிலை. சோ அதனால என்னுடைய தலம் வந்து இட்ஸ் நாட் illuminated by sun or moon or fire or electricity இல்லையா? those who reach it never return. அப்படிப்பட்ட தலத்தை வந்து யாராவது
நாகத்வா நா நிவர்த்தந்தே தத் தாமம் பரமம் மம. அந்த தலத்தை அடைந்தவர்கள் மீண்டும் இந்த புவியில் வந்து பிறவி எடுக்கிறது கிடையாது. அப்படின்னா விடுதலை பெற்ற ஆத்மாக்களாகி அங்கே எப்பொழுதுமே பகவானுக்கு நித்திய தொண்டு செய்யக்கூடிய நிலையில இருக்காங்கன்றது வந்து ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், இப்போ உங்களுக்கு 7 மணி கிளாஸ் இருக்கா? ஆமா மாதாஜி, இருக்கு மாதாஜி. இருக்கு. ஓகே ஃபைன். நான் அப்படின்னா இங்கே நிறுத்துறேன். யூ ஆல் டேக் லிட்டில் ரெஸ்ட். ஓகே, ஸோ நம்ம இதை வந்து அப்படியே வந்து மண்டே கண்டினியூ பண்ணி இந்த 6 ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சிடலாம். வேணும்னா 4 o'clock கூட நம்ம வந்து கிளாஸ் வச்சுக்கலாம். 4:30 கூட நான் வந்து கிளாஸ் வச்சிடறேன் நான் அன்னைக்கு. நாட் அட் ஆல் an issue. நீங்க ஆனா சொல்லணும். இஃப் யூ டெல் ஒன்லி ஐ வில் டேக். அதர்வைஸ் நம்ம வந்து we can take it on some day, some other day 4 o'clock கூட we can take it on. மாதாஜி நாங்க வரலாம் மாதாஜி. வரீங்களா? திங்கட்கிழமை மார்னிங் அந்த இது முடிஞ்ச உடனே எப்ப வேணாலும் we are ready மாதாஜி. மார்னிங்கா? மார்னிங் வந்து எல்லார் வீட்லயுமே மார்னிங் எல்லா வீட்லயுமே சமையல் நைவேத்தியம் சூரியனுக்கு சமையல்லாம் முடிச்சப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயா தான். காலையில முடியாது மாதாஜி, காலையில கண்டிப்பா யாருமே வர மாட்டாங்க. யாரும் வர மாட்டாங்க. சாயங்காலம் எல்லாம் வர முடியாது. சரி, நோ இஷ்யூஸ். அதனாலதான் நீங்க எனக்கு எது ஒண்ணுமே நீங்க நாளைக்கு ஈவினிங் ரெடியா இருக்கும். ஆனா பாகவதம் கிளாஸ் கண்டிப்பா பாகவதம் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணு. அது பண்ணிடுவோம் மாதாஜி, அது பண்ணிடுவோம். பாகவதம் கிளாஸ் ஓகே. பாகவதம் கிளாஸ் உண்டு. காலையில 6:30 வர முடியுமா எல்லாராலையும்? எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. முடியாது மாதாஜி, கால வேளையில பூஜை பண்ண காலையில கொஞ்சம் சிரமம் தான். அப்படியா? மண்டே கிளாஸ் கூட மார்னிங் பாகவதம் கிளாஸ் சாயங்காலம் வச்சுக்கலாம் மாதாஜி. சாயங்காலம் ஓகே மாதாஜி, சாயங்காலம் வச்சுக்கலாம் மாதாஜி, பிரச்சனை இல்லை. ஓகே, நீங்க 2 நாள் யோசிங்க. எனக்கு சண்டே சொல்லுங்க. எனிவே சண்டே கிளாஸ் நான் தானே எடுக்க போறேன். நீங்க சண்டே சொல்லுங்க. ஓகே, பாகவதம் கிளாஸ் கூட நீங்க காலையில உங்க வீட்டுல எல்லாமே பூஜைகள்ல இருக்கிறதுனால அன்னைக்கு காலையில வேணா நான் ஐ வில் கிவ் த லீவ் பாகவதம்க்கு. ஸோ மத்தியானம் உங்களுடைய கிளாஸ் வேணும்னா மட்டும் நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா தான் நான் கிளாஸ் வைப்பேன். அது கண்டிப்பா வச்சுக்கலாம் மத்தியானம் ஓகே மாதாஜி. அப்படி இல்லைன்னா, அப்படி முடியலைன்னா டியூஸ்டே மத்தியானம் 3 மணில இருந்து 5 மணி வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இஸ் ஃபைனான்றது நீங்க பாருங்க. ஓகே, திங்கட்கிழமை வச்சுக்கலாம், செவ்வாய்க்கிழமை வச்சுக்கலாம் மாதாஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண்டே எடுக்கல முடியல, உங்க எல்லாரையும் அட்டென்ட் பண்ண முடியலன்னா we can take Tuesday 3 o'clock 3 to 5 எடுத்துக்கலாம். ஏன்னா 5 o'clock மேல ராதிகா மாதாஜி கிளாஸ் எடுப்பாங்க. அதனால ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப். ஓகே, உங்களுக்கு சைத்தன்ய சரிதாமிர்தம் அதே டைம் தானே போயிட்டு இருக்கு, காலையில தானே போயிட்டு இருக்கு? ஆமா ஆமா மாதாஜி. ஓகே ஃபைன். ஏன்னா அவங்களுடைய அவரை நான் எடுத்துக்கூடாது இல்லையா? நோ ப்ராப்ளம். ஓகே, மண்டே ஒருவேளை கேன்சல் ஆச்சுன்னா நம்ம டியூஸ்டே 3 மணிக்கு எடுத்துக்கலாம். ஓகே, நான் ஆப்ஷன் இப்ப கொடுத்து வச்சிருக்கேன். நீங்க மெஜாரிட்டியா எல்லாருமே வந்து முடிச்சிட்டு நீங்க நாளைக்கு 4 மணிக்கு சண்டே எனக்கு பாகவதம் கிளாஸ்ல சொன்னாலே போதும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पदारुभ्यश्च हरे कृष्ण प्रभु वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे।